மோஸ்ட்லி ராதிகா மாதாஜி கிளாஸ் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு காலையிலேயே. நித்யானந்தரை பத்தி எடுக்க சொல்றேன் நான். சரிங்க. நாளைக்கு எப்படி பாகவதம் தான் மாதாஜி அதை மோஸ்ட்லி எடுத்துருவாங்க. ராதிகா மாதாஜி கிளாஸ் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு காலையிலேயே. நித்யானந்தரை பத்தி எடுக்க சொல்றேன். நாளைக்கு பாகவதம் சனிக்கிழமை தானே மாதாஜி, பாகவதம் தான் எடுப்பாங்க மாதாஜி, அதனால அதுதான் எடுப்பாங்க. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே என்ன மாதாஜி, என்ன உடம்பு முடியலையா மாதாஜி? இல்ல மாதாஜி, ஹெட்டேக்கா இருக்கு கொஞ்சம். அடிக்கடி தலைவலி வந்துருது மாதாஜி. உங்களுக்கு பிபி இருக்கா மாதாஜி? ஐ வாண்ட் டு அண்டர்ஸ்டாண்ட், அதனால கேட்கறேன் நான். பிபி இருந்தா தலைவலி வரும்னு கூட சொல்லுவாங்க, அதனால கேட்டேன். ஒரு பாட்டு பாடலாமா? என்ன பாட்டு பாடலாம் சொல்லுங்க. காலையில பாட்டு உங்களுக்கு அது வாசிக்க வரும் இல்லைங்களா உங்களுக்கு அந்த இது? நைட் என்ன பண்ணுங்க, இஃப் யூ ஆர் ப்ரேயிங் டு காட், நீங்க பகவானை சேவிக்கணும்னா அந்த பாட்டை மனசளவுலயே உட்காந்து கூட பாடிட்டு படுத்து தூங்குங்க. கண்டிப்பா அந்த பாடல் நம்மளையே தூங்க வைக்கும். ஸோ ஒரு சில சமயங்கள்ல வந்து உடம்பு ரொம்ப அதாவது அழண்டு போயிட்டாக்கா என்ன பண்றோம் இல்லையா? நான் கோயிலுக்கு போகும்போது ரொம்ப டயர்டா ஆயிட்டு இருந்தேன்னா அந்த பாட்டு 3 பாட்டு முன்னாடிலாம் பாடிடுவேன். ஆனா அந்த பாட்டு வரும்போது எனக்கே தூக்கம் வந்துடும். அந்த தூக்கத்திலேயே கூட பாடிட்டு வந்திருக்கேன் நான் 2-3 வாட்டி. எனக்கே அப்படி இழுக்கும். அந்த அளவுக்கு அந்த பாட்டு வந்து அதுவும் பக்தர்களோட சேர்ந்து பாடும்பொழுது அதை ரொம்ப மிஸ் பண்றேன் நான் இப்போ. That is the rejoicement actually. எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கு மாதாஜி, கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஆமா, அந்த அதே கொஞ்ச நாள் பிராக்டிஸ் பண்ணலாம் மாதாஜி. பாட்டு பாடுங்க. நீங்க பாட்டு கிளாஸ்ல இப்ப இந்த சாட்டர்டே ஈவெண்ட் வருது இல்லையா, அப்ப யாராவது ஒருத்தர் ரெடி ஆயிட்டு பாடுங்க. ஓகே, எனக்கெல்லாம் சங்கீதம்லாம் ஒண்ணும் தெரியாது. பாடுறேன் மாதாஜி. எனக்கு சங்கீதமே வராது. ஓகே, ஸோ ஆனா கீதைகள் வரைக்கும் பாதி வரைக்கும், அதாவது எப்ப நான் 48 இந்த கோவிடுக்கு முன்னாடி தான் நான் வந்து சங்கீதம் கத்துக்கணும்னு ஒரு விதியோட எங்க வீட்டுக்காரர் ரொம்பவே சிரிச்சாரு ஆக்சுவலி. இன்னைக்கு இந்த வயசுல நீ வந்து சங்கீதம் கத்துக்கிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் எல்லாரும் என்னை பார்த்து எதை வேணாலும் நினைக்கிட்டோம். ஆனா எனக்கு அந்த சங்கீதத்தின் மீது இருந்த ஈடுபாடு. ஸோ கீதைகள்ல வந்து அந்த வரைக்கும் வந்தாங்க. அதுல வந்து எத்தனை கீதம் சொல்லி கொடுத்தாங்க தெரியல. கடைசியில அந்த மாதாஜி யாருக்குமே கிளாஸே எடுக்காம நிறுத்திட்டாங்க. ஸோ அதனால பண்ண முடியாம போயிட்டு, இல்லைன்னா இந்நேரத்துக்கு சங்கீதத்தை விட்டுருக்க மாட்டேன். மாதாஜி, இசைக்கு மொழி இசை இல்ல, வயது இல்லைம்பாங்க மாதாஜி. இசைக்கு மொழி கிடையாது, வழி கிடையாது, வயசு கிடையாது. ஸோ அதனால நீங்க சொன்ன மாதிரி கத்துக்கணுன்ற ஒரு ஆசை இருந்தா கண்டிப்பா
எந்த வயசுமே வந்து முக்கியம் கிடையாது. ஆனா அடுத்தவங்க நம்மள ஏதாவது சொல்றாங்கன்ற காரணத்துக்காக நம்ம வருத்தப்பட வேண்டாம் இல்லையா? நாம என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை நம்ம கண்டிப்பா செய்யலாம். தப்பு தான் செய்யக்கூடாது இல்லையா? அடுத்தவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யாம நம்ம பிடிச்சது வேலை செய்யறதுல ஒன்றும் தவறு கிடையாது இல்லையா? ஸோ ரொம்ப நல்ல ராஜராஜேஸ்வரி சிஸ்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு 2 பேருமே இங்க ராஜராஜேஸ்வரி நகர்ல தான். ஸோ தமிழ் ஐயர்ஸ் அவங்க 2 பேருமே சிஸ்டர்ஸ் ரொம்ப நல்லா பாடுவாங்க. அதுல பெரிய மூத்தவங்க தான் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சடனா எல்லாருக்கும் வந்து நிறுத்திட்டாங்க. குட்டி குட்டி பசங்க தான் வருவாங்க. நான் எனக்கு மட்டும் தனியா தான் சொல்லிக் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த பிள்ளைங்களோட சொல்லிக் கொடுத்தா நல்லா இருக்காதுங்கிறதுக்காக எனக்கு தனியா சொல்லிக் கொடுப்பாங்க. கீதைகள்ல வரைக்கும் வந்தேன். ஆனா அதுக்கப்புறம் இப்ப 4, 5 வருஷம் ஆயிடுச்சு. அது விட்டே போயிடுச்சு எனக்கு. ஸோ அது நல்லா இருந்தது அது பாடும்போது. அடுத்தவங்க அந்த சரிகமா அது டிஃபரெண்ட் இதுல பாடும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அது என்னவோ தெரியாது. நீங்க ஏன் மாதாஜி இப்ப மிருதங்கமே எடுக்கிறது இல்ல? மிருதங்கம் என்னுடைய இடமே என்னுடைய பொண்ணு ஆக்கிபை பண்ணிட்டா. அந்த பக்கம் இருக்க சீட் வந்து அங்கதான் எல்லாமே கை வராது மாதாஜி. ஆ, விட்டுட்டீங்கன்னா கை விரல் அப்புறமா படியாது. அது நிஜமாவே ஒரு நாள் அன்னைக்கு என்ன பண்ணேன்னா வாங்கிட்டு வச்சு எப்படியும் ஒரு 2 வருஷம் ஆயிருக்கும். எனக்கு மனசு ரொம்ப வருத்தமா இருந்தது. மிருதங்கம் சொல்லி கத்துக்கிறதுக்கு எனக்கு டைம் ஒதுக்க முடியல. பிளஸ் எனக்கு யார்கிட்ட போய் கேட்கறதுன்னு தெரியல. அப்படி இருக்கும்போது நானே வந்து யாரு கௌரவங்கிறதா நினைச்சுட்டு பண்ணும்போது எனக்கு ஐ ஃபெல்ட் அதாவது பண்ண முடியறதுன்றது. ஆனா அதை நான் கண்டினியூ பண்றதுக்கு வந்து எனக்கு நாளையிலேருந்து நீங்க கேட்டதுக்காக தேங்க்யூ மாதாஜி. நான் கண்டிப்பா நாளையிலேருந்து பண்றேன் மாதாஜி. அந்த கை ரூம்ல வராது இருந்து இந்த ரூமுக்கு மாதாஜி. எடுத்துட்டு வந்துருங்க. அங்க அந்த ரூம்ல வந்து அங்கதான் எனக்கு ஃபெசிலிட்டி நல்லா இருக்கும் அதை வாசிக்கிறதுக்கு. இங்க அவ்வளோ எனக்கு உட்கார்ற அமைப்பு வந்து அவ்வளோ இல்ல. ஸோ இது கொஞ்சம் ஹைட்டு அந்த மாதிரி இருக்கிறதுனால அங்க வந்து ஒரு மாதிரி ஃபிளாட் சர்ஃபேஸ். அதனால எனக்கு மிருதங்கம் வச்சுக்கிறதுக்கு ஈஸியா இருந்தது. ஓகே, நாளைக்கு ட்ரை பண்ணலாம். ஓகே. ட்ரை பண்ணிட்டு அதை விட்டு போச்சுன்னா விரல பண்ண இதாகாது. என் பேரன் அப்படிதான் மாதாஜி. வாசிச்சுட்டே இருப்பான் டெய்லி வீட்டுல கூட. அப்படிங்களா? அதுவும் உங்க பேரங்கிட்டே கத்துக்க வேண்டியதுதான் நான் ஆக்சுவலி. ஆமா மெட்ராஸ் போறேன் மாதாஜி. ஓகே ஓகே. சிஏ படிக்க போறோம். மாதாஜி கோயம்புத்தூர்ல தான் சொன்னீங்க பத்மா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இல்ல அங்க ஒண்ணும் சரியா இல்ல. மெஸ் எல்லாம் வீடெல்லாம் சரியா கிடைக்கலையா, அதனால சரிங்க மாதாஜி. ஓகே 2ஆம் தேதியில இருந்து கிளாஸ் ஆரம்பம். ஓகே மாதாஜி. ஓகே. ஹரே ஃபைன். கிருஷ்ணா. ஸோ நம்ம ஏதாவது ஒரு பாட்டு பாடலாமா? என்ன பாட்டு? பாடலாம் மாதாஜி. இன்னைக்கு நம்ம கொஞ்சம் நிதானமா கூட கிளாஸ் 6:30 மணிக்கு கூட எடுக்கலாம். நோ இஷ்யூஸ். யாரும் நம்ம நீங்க கேட்கலாம். அன்னைக்கு விபாவரி சேஷா பாடி காமிக்கிறேன் ஒரு நாள் சொன்னீங்க. ஓகே. விபவரி சிஷாவா? பிரேமா மாதாஜியோட ஃபேவரட் சாங் அது. அப்படிங்களா? ரொம்ப ஃபேவரட். அவங்க சூப்பராவும் பாடுவாங்க. அப்படியா? பிரேமா மாதாஜி, அப்ப நீங்களே பாடுங்க. அதுவும் ஐயோ வேண்டாம் மாதாஜி. அதுவும் ஏன்? ஜீவஜாகம் அதுவும் சூப்பரா ரொம்ப அது நல்லா பாடுவேன். பாடுவாங்க. அப்படியே ரொம்ப லயித்து பாடுவாங்க. அந்த மாதாஜி ஜீவஜாகம் சூப்பரா இருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த மாதாஜி எந்த பாட்டு பாடினாலும் சூப்பரா இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அமைப்பு ஆண்டவன் கொடுத்திருக்கா. ஹரே கிருஷ்ணா. எல்லாம் கூட இந்த மியூட்ல பாடுங்க இருந்து மாதாஜி. பாடலாம். பாடுங்க. நீங்க எல்லாரும் மியூட்ல இருந்து பாடுங்க. சரிங்களா? ஓகே விபவரி மாதாஜி. शेषा आलोक प्रावेशा निद्राचारी युतो जीवा विभवरी शेषा आलोक प्रावेशा निद्राचारी युतो जीवा बोलो हरि हरि मुकुंद मुरारी राम कृष्ण हयग्रीवा बोलो हरि हरि मुकुंद मुरारी राम कृष्ण हयग्रीवा नरसिंह वाहन श्री मधुसूदन ब्रजेंद्र नंदन श्यामा नृसिंह वाहन श्री मधुसूदन ब्रजेंद्र नंदन श्यामा पूतन गातन कैतपसातन जयदासरथि रामा पूतन गातन कैटपसातन जयदासरथि रामा
ಯಶೋದ ದೂಲಲ ಗೋವಿಂದ ಗೋಪಾಲ ಬೃಂದಾವನ ಪುರಂದರ ಯಶೋದ ದೂಲಲ ಗೋವಿಂದ ಗೋಪಾಲ ಬೃಂದಾವನ ಪುರಂದರ ಗೋಪಿ ಪ್ರಿಯ ಜನ ರಾಧಿಕಾ ರಮಣ ಭುವನ ಸುಂದರ ಬಾರ ಗೋಪಿ ಪ್ರಿಯ ಜನ ರಾಧಿಕಾ ರಮಣ ಭುವನ ಸುಂದರ ಬಾರ ರಾವಣ ತಸ್ಕರ ರಾವಣ ಅಂತಕರ ಮಕನ ತಸ್ಕರ ಗೋಪಿ ಜನ ವಸ್ತ್ರಹಾರಿ ರಾವಣ ಅಂತಕರ ಮಕನ ತಸ್ಕರ ಗೋಪಿ ಜನ ವಸ್ತ್ರಹಾರಿ ಬ್ರಜೇರ ರಾಕಲ ಗೋಪ್ಯ ಗೋಪ ವೃಂದಾಪಾಲ ಚಿತ್ತ ಹರಿ ಬಂಸಿಧಾರಿ ಬ್ರಜೇರ ರಾಕಲ ಗೋಪಾ ವೃಂದಾಪಾಲ ಚಿತ್ತ ಹರಿ ಬಂಸಿಧಾರಿ ಯೋಗೀಂದ್ರ ಬಂದನ ಶ್ರೀನಂದ ನಂದನ ಬ್ರಜ ಜನ ಭಯಹಾರಿ ಯೋಗೀಂದ್ರ ಬಂದನ ಶ್ರೀನಂದ ನಂದನ ಬ್ರಜ ಜನ ಭಯಹಾರಿ ನವೀನ ನೀರದ ರೂಪ ಮನೋಹರ ಮೋಹನ ಬಂಸಿ ಬಿಹಾರಿ ನವೀನ ನೀರದ ರೂಪ ಮನೋಹರ ಮೋಹನ ಬಂಸಿ ಬಿಹಾರಿ ಯಶೋದ ನಂದನ ಕಂಸ ನಿಷೂದನ ನಿಕುಂಜರಾಸ ವಿಲಾಸಿ ಯಶೋದ ನಂದನ ಕಂಸ ನಿಷೂದನ ನಿಕುಂಜರಾಸ ವಿಲಾಸಿ ಕದಂಬ ಕಾನನ ರಾಸಪರಾಯಣ ಬೃಂದಾವಿ ಪಿರಿನ ವಿವಾಸಿ ಕದಂಬ ಕಾನನ ರಾಸಪರಾಯಣ ಬೃಂದಾವಿ ಪಿನ ನಿವಾಸಿ ಆನಂದವರ್ಧನ ಪ್ರೇಮ ನಿಕೇತನ ಪುಲಸರ ಜೋಜಕ ಕಾಮ ಆನಂದವರ್ಧನ ಪ್ರೇಮ ನಿಕೇತನ ಪುಲಸರ ಜೋಜಕ ಕಾಮ ಗೋಪಾಂಗನಾಗಣ ಚಿತ್ತ ವಿನೋದನ ಸಮಸ್ತ ಗುಣಗಣಧಾಮ ಗೋಪಾಂಗನಾಗಣ ಚಿತ್ತ ವಿನೋದನ ಸಮಸ್ತ ಗುಣಗಣಧಾಮ ಜಮುನ ಜೀವನ ಕೇಳಿ ಪರಾಯಣ ಮಾನಸ ಚಂದ್ರ ಚಕೋರ ಜಮುನ ಜೀವನ ಕೇಳಿ ಪರಾಯಣ ಮಾನಸ ಚಂದ್ರ ಚಕೋರ ನಾಮ ಸುಧಾರಸ ಗಾವೋ ಕೃಷ್ಣ ಜಸ ರಾಕೋ ವಚನ ಮನ ಮೋರಾ ನಾಮ ಸುಧಾರಸ ಗಾವೋ ಕೃಷ್ಣೋ ಜಸ ರಾಕೋ ವಚನ ಮನ ಮೋರಾ ವಿಭಾವರಿ ಶೇಷ ಆಲೋಕ ಪ್ರಾವೇಶ ನಿದ್ರಾಚಾರಿ ಉತೋ ಜೀವಾ बोलो हरि हरि मुकुंद मुरारी राम कृष्ण हयग्रीवा
ராமகிருஷ்ண ஹயக்ரீவா. Thank you, Mataji, for your acknowledgement. Thank you, thank you. Hare Krishna. மாதாஜி ரொம்ப நாள் ஆச்சு. பிரணாம் மாதாஜி. நீங்க Thank you, பாடி மாதாஜி. நாங்க கேட்டு ரொம்ப மாசமே ஆச்சு. மாதாஜி. ரொம்ப அழகா பாரு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. Hare Krishna, Hare Krishna. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வளமுடன். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி சைத்தன்யருடைய அம்மா இது வேணுமோ சுஸ்ரீ சச்சி சூதா அஷ்டகம் இல்லையா? ஆ, அது நான் அதுதான். பாடவே இல்லை மத்தாஜி. ஒரு வாட்டி கூட உங்களுக்கு சண்டே காலையில சொல்லி கொடுக்குறேன்னு சொன்னேன். நாளைக்கு காலையில சொல்லி கொடுக்கட்டுங்களா? இஃப் யூ டோன்ட் மைண்ட் ஓகே மாதாஜி. ஐ வில் டீச் ஒரு வாட்டி நாளைக்கு காலையில. எல்லாருமே திருப்பி கிருஷ்ண பாடுங்க. சைவனி மாதாஜி போட்டிருக்காங்க. ஆ? கிருஷ்ண சைவனி மாதாஜி போட்டிருக்காங்க தெலுங்குக்காரங்க. வரலையே. ஆமா அவங்க எங்களுக்கெல்லாம் தினம் வரல. லதா மாதாஜி சொல்லி கொடுக்குறாங்க. அவங்க எதுல கேட்டீங்கன்னா அவங்களோட ராகத்தோட தருவாங்க. நீங்க அதை பாடி தரலாம் உங்களுக்கு. ஆக்சுவலி மாதாஜி இருந்தா நம்ம என்கிட்ட எனக்கு ஷேர் பண்ணுங்க. நான் எல்லா குரூப்லயும் போட சொல்லிடுறேன். லலிதா மாதாஜியோடது இருக்குன்னு நினைக்கிறேன். பாக்குறேன். எல்லா மாதாஜிக்கு போட்டுருங்க, அவங்க எல்லாத்துக்கும் எனக்கு ஷேர் பண்ணுங்க எல்லாருக்கும். சித்திரலேங்க மாதாஜி நான் போட்டுறேன். உங்களுக்கு கிடைச்சு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யாம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நாம் இன்னைக்கு 17வது ஸ்லோகம், பெரிய ஸ்லோகம் இல்லையா வாசிக்க போறது. ஸோ எல்லாருமே ஒரு 3 பேராகிராஃப் வாசிங்க. ஓகேங்களா? எத்தனை பெரிய பேராகிராஃப் இருக்கு. ஓகே மாதாஜி. எல்லாருக்கும் ஒரு ஆப்ஷன். ஓகே, ஒரு ரவுண்டு முடிச்சுட்டு. ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா சின்னதா இருக்கும்போது 3 பண்ணுங்க. பெருசா இருந்தா இவ்வளோ பெரிய பேராகிராஃப் இருக்கு பாருங்க. இது ஒருத்தர் படி, அந்த மாதிரி பெருசா வரும்போது 1 படிச்சா போதும். ஓகேங்களா? ஸோ எல்லாருக்குமே ஆப்ஷன் எடுத்துக்கோங்க. ஓகே. ஸோ धृतय इव श्वश्यन्ति अशुभृतो यदि ते अनुविदा महत् अहम् आदयो अन्दम् अस्रजन् यत् अनुग्रहथा पुरुषाविदो अन्वयो अत्र चरमो अन्नमयादिषु यः सद् अशतः परं त्वम् अत यद् येष्व அவசேஷம் ரிதம். எஸ், டிரான்ஸ்லேஷன் ஒருத்தர் வாசிங்க. பிரேம மாதாஜி, நீங்க டிரான்ஸ்லேஷன் வாசி. இருக்காங்களா பிரேம மாதாஜி? மாதாஜி 21 நான் நெக்ஸ்ட் வீக்னு எழுதியிருக்கேன் மாதாஜி. இல்ல இதுதான் சொல்லணும். இதுதான் படிக்கணும். இதுதான் 17 தான் மாதாஜி. 17 தான் மாதாஜி. 17 தான். இது பெருசு. நம்ம போன வாரமே ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைச்சேன். 10 நிமிஷம் இருக்கும்போது அதுக்கப்புறம் வேண்டாம், எனக்கு படிக்கிறது கூட முடியாதுங்கிறதுக்காக நான் நெக்ஸ்ட் வீக் பண்ணேன். உங்களுக்கு கிளாஸ் இருக்குதுன்னு சொன்னீங்க மாதாஜி. ஆமா, கரெக்ட். மாதாஜி அன்னைக்கு 8 மணி கிளாஸ் எடுத்தேன் நான். ஆமாங்க. அதுக்காக போயிட்டேன். எனக்கு புஸ்தகம் இல்ல மாதாஜி. நோ ப்ராப்ளம். அப்ப நீங்க இன்னைக்கு என்னைய மாதிரி சிரவணம் பண்ணுங்க. சரிங்களா? அவ்வளவுதான் மாதாஜி. நோ ப்ராப்ளம். சரி, பகவான் என்ன கொடுத்திருக்காரோ அதை நம்ம திருப்தியா எடுத்துக்கணும் இல்லையா? தட் இஸ் ஃபைன். நோ இஷ்யூஸ். எஸ், கலாவதி மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மொழிபெயர்ப்பு. மாதாஜி ஸ்லோகம் படிக்கவா? வேண்டாம், நீங்க ஓகே மாதாஜி. வேண்டாம். சுவாசிப்பவர்கள் உமது விசுவாசிகளாக ஆனால் மட்டுமே உண்மையில் உயிருள்ளவர்கள் ஆவர். இல்லையெனில் அவர்களது சுவாசம் ஒரு துருத்தியை போன்றதாகும். உமது கருணையினாலேயே மகத்தத்துவம் மற்றும் பொய் அகங்காரம் முதலான மூலப்பொருட்கள் அண்டத்தை சிருஷ்டித்து உள்ளன. அன்னமயம் என்பது போன்ற தோற்றங்களுக்கிடையில் நீங்களே முடிவானவர். நீங்கள் ஜீவராசியுடன் பௌதீக திரைகளுக்குள் நுழைந்து அவன் எடுப்பது போன்ற அதே ரூபங்களை ஏற்கிறீர்கள். ஸ்தூல மற்றும் சூட்சம பௌதீக தோற்றங்களிலிருந்து வேறுபட்டுள்ள நீங்கள் அவற்றின் அடிப்படை உண்மையாக விளங்குகிறீர். பொருளுரை. தமது
மிகச்சிறந்த பரோபகாரியை அறியாதவனும் அவரை வழிபடாதவனுமான ஒருவனின் வாழ்வு அர்த்தமற்றதாகும். இத்தகைய ஒருவனின் சுவாசம் ஒரு கொல்லனுடைய துருத்தியின் சுவாசத்தை விட எவ்வகையிலும் சிறந்ததல்ல. பந்தப்பட்ட ஆத்மாவுக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டமுள்ள ஒரு வாய்ப்பு மானிட வாழ்வினும் பரிசாகும். ஆனால் தன் இறைவனிடமிருந்து வேறு பக்கம் திருப்பிக் கொள்வதன் மூலம் ஒரு ஜீவராசி ஆன்மீக தற்கொலை புரிந்தவன் ஆகிறான். ஸ்ரீ ஈஷோபனிஷதம் பின்வருமாறு கூறுகிறது: அசூர்யா நாம தே லோகா அந்தேன தமாஷா விருதாக தாம் தே பிரேத்யா பிகச்சந்தி கே சாத்மஹனோ ஜனாக. ஆத்மவதம் புரிபவன் யாராக இருப்பினும் அவன் நாஸ்திகர்களின் உலகங்கள் எனப்படும் கிரகங்களில் பிரவேசிக்க வேண்டும். அவை இருளடர்ந்ததையும் அறியாமை நிறைந்தவையும் ஆகும். அசூர்யா என்பது அசுரர்களால் அடையப்பட வேண்டியது என்று பொருள்படும். பரமபுருஷரான விஷ்ணுவிடம் பக்தியற்றவர்கள் அசுரர்கள் ஆவர். இவ்விளக்கம் ஹரே கிருஷ்ணா. இருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. ஸோ இப்போ பகவானை பற்றி நாம தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, நாம் நிறைய இடங்கள்ல இது இவ்வாறே தான் வாசிக்கிறோம். ஆனாலும் நம்ம கேட்கும் பொழுதும் வாசிக்கும் பொழுதும் மீண்டும் மீண்டும் அவ்வாறே நாம் அதை கேட்கணும், வாசிக்கணும், இறைவனுடைய புகழை பாடணும் என்ற அந்த உந்துதல் வந்து நம்ம கிட்ட கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? ஸோ இங்க கொடுத்துருக்கக்கூடிய ஓமை பாருங்க. அதாவது பிளாக் ஸ்மித் அப்படிங்கிறது வந்து என்னன்னா, இந்த பட்டறையில அடிக்கிறாங்க இல்லையா? சோ ஈவன் நம்ம இந்த பித்தளை கொல்லர் அது வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்க நெருப்பு வந்து வர்றதுக்காக ஒரு இது பெல்லோஸ்னாக்கா என்ன சொன்னாங்க, என்ன படிச்சீங்க தமிழ்ல நீங்க அதுக்கு? துருத்தி. ஓகே, அந்த இது பாத்தீங்கன்னாக்கா அங்க உள்ள இருந்து ஒரு புகை வர்றதுக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க இந்த ஈயம் எல்லாம் போடுறாங்க இல்லையா, நம்ம இந்த பித்தளை அடிப்பாங்க ஈயம் பித்தளைக்கு வந்து ஈயம் பூசுவாங்க இல்லையா உள்ளுக்குள்ள, காப்பருக்கு, அதுக்கப்புறம் வந்து செம்பு பாத்திரத்துக்கு, அதுக்கப்புறம் பித்தளை பாத்திரத்துக்கெல்லாம் வந்து அந்த ஈயம் பூசாம வந்து சமைக்க கொடுக்க மாட்டாங்க. கரெக்டா இல்லையா? பெரியப்பா அப்ப அவங்க என்ன பண்றாங்க, அந்த நிலத்துல வந்து ஒரு துளைய மாதிரி பண்ணிட்டு இந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கம் அந்த அந்த இதை வந்து அடிக்கும் பொழுது என்ன ஆகும்னா, அந்த காத்து வேகத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த பாத்திரம் சூடாகி அந்த ஈயம் வந்து உருகி அப்படியே வந்து அந்த பாத்திரத்தோட என்ன பண்ணுவாங்க, அந்த ஈயத்தை வந்து பூசி விட்டுருவாங்க. நான் சின்ன வயசுல தான் பாத்திருக்கேன். அப்பெல்லாம் வீட்டுக்கிட்டே வந்து இல்ல மாதாஜி, இப்பெல்லாம் யாரும் வர்றதில்ல. அந்த கால மாதாஜி, இப்ப யாரும் இப்ப எங்கேயும் அந்த பண்ணிடுறாங்களே, பாத்திரம் தொழிற்சாலைகள்ல பண்ணி இஷ்டாங்கிற பாத்திர கடையில வேணா இப்பெல்லாம் வந்து பாத்திர கடையிலே போய் கொடுத்தா அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. அவங்க எங்கேயோ அதை பண்ணி எடுத்துட்டு வராங்க. ஆனா இப்பெல்லாம் அந்த மாதிரி ஈயம் பூசக்குறவை அவங்க வந்து ரோட்ல வர்ற அந்த மாதிரி கிடையாது இல்லையா? சோ அதனால என்ன பிரயோஜனம் இல்லையா? அதாவது அதுவுமே அந்த காத்தடிக்கும் பொழுது அதுவுமே சுவாசிக்கிறது. அந்த துவாரம் கூட என்ன ஆகுது, அதுக்குமே அந்த காற்று என்னது, இந்த பைய வந்து பிரஸ் பண்ணும்பொழுது அந்த காத்துனால அக்னி வந்து ஜுவாலை வந்து அடுத்த புறமா வந்து அந்த பாத்திரத்தின் மேல வந்து சூடு இப்படி கையில அந்த இரும்பு இதுல புடிச்சுக்குவாங்க, அதை அந்த பாத்திரத்தை சூடு பண்ணி இது பண்ணுவாங்க இல்லையா? ஈவன் நீங்க இரும்பு காய்ச்சறது கூட அதே மாதிரிதான். ஓகே, இரும்பை வந்து காய்ப்பதும் அதே மாதிரி தான். ஸோ நீங்க அந்த இதுல பாத்தீங்கன்னாக்கா அதுவுமே வந்து சுவாசிக்கிறது இல்லையா? அப்படின்னா அந்த அடுப்புமே சுவாசிக்கிறது, நாமளும் சுவாசிக்கிறோம். இது எதற்கு இந்த ஓமை ஒப்பிடப்பட்டிருக்குன்னா, அதாவது இறைவன் பரம்பொருளை பற்றி இல்லையா, அவருடைய ஆற்றலை பற்றி, அவருடைய உத்தம நிலையை பற்றி இல்லையா, பகவானை பற்றி புரிந்து கொள்ளணும், பகவானுக்கு திருத்தொண்டு புரியணும். நாம யாரு, அவருக்கு நமக்கும் என்ன சம்பந்தம், இதெல்லாம் தெரியாம இருக்கக்கூடிய ஒரு முட்டாள்களுடைய சுவாசம் எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்குன்னா, த பெலோஸ், அதாவது பெலோஸ் ஆல்சோ பிரீதிங் இல்லையா, அதுவுமே சுவாசிக்கிறது என்று அர்த்தம் இல்லையா? அது காத்து பம்பு பண்ண உடனே அதுவுமே சுவாசிக்கிறது. ஆனா அது என்னது, அது ஒரு ஜடம் இல்லையா? அந்த அதாவது மண்ணு எர்த்திஸ்த ஜடம் தானே, பூமி வந்து ஜடம் தான் இல்லையா? அதை வந்து உபயோகப்படுத்தி நாம செயல்படுறோம். சோ ஜடம் என்று எதன் அடிப்படையில சொல்லணும், உணர்வு குறைவாக இருக்கக்கூடிய வெரி லெஸ் கான்சியஸ்னஸ் அப்படின்னா ஜீரோ கான்சியஸ்னஸ் கிட்டத்தட்ட இருக்கக்கூடியது. நம்ம பூமியை வந்து அதாவது தோன்றோம், இடிக்கிறோம், ஆனா பூமி எதுவுமே நமக்கு சொல்றது இல்லை இல்லையா?
ஸோ மரத்தை வெட்டுறோம், மரம் எதுவுமே சொல்றது இல்லை. ஆனா அதுவாவது கொஞ்சம் அந்த சாறு வருது. ஆனா பூமியில இருந்து நமக்கு எதுவுமே தெரியறது இல்லை இல்லையா? ஸோ ஸ்டில் நாம் என்ன பண்றோம், பூமியை வந்து வெட்டி வெட்டி எடுக்கிறோம் இல்லையா? அதுல இருக்கக்கூடிய இயற்கை பொருட்கள் எல்லாம் எடுக்கிறோம், மினரல்ஸ் எடுக்கிறோம் இல்லையா? தாது பொருட்கள் மற்றும் வந்து தங்கம், வெள்ளி இல்லையா? டைமண்ட் ஆல்சோ, டைமண்ட் கூட பூமியில இருந்து தான் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு நிமிஷம் தண்ணி, பெட்ரோலியம், நிலக்கரி எல்லாமே எடுக்கிறோம். எல்லாமே எடுக்கிறோம், ஒன்றும் விடுறதில்ல இல்லையா நம்ம? ஸோ அதாவது கோலார் கோல்டு ஃபீல்ட்ஸ்ல வந்து ஐ திங்க் சில காலங்களாக தங்கத்தையே வந்து எடுக்காம விட்டுட்டாங்க. ரீசன் என்னன்னா, அந்த அந்த சுரங்க பாதை எது வரைக்கும் போயிருக்குன்னே தெரியாது, அந்த அளவுக்கு தோண்டியாச்சு. ஓகே, ரொம்ப காலமாவே நிற்பாட்டி இருந்தாங்க. அது மாதிரி நம்ம பூமியை வந்து எடுக்கும். ஸோ அந்த அடுப்புமே வந்து சுவாசிக்கிறது இல்லையா? அந்த கொல்லனுடைய அடுப்புமே சுவாசிக்கிறது. அது மாதிரி பிரயோஜனமற்ற, அதாவது ஒன்லி இஃப் தே பிகம் யுவர் ஃபெய்த்ஃபுல் ஃபாலோயர்ஸ் அப்படின்னா யார் பகவானுக்கு நம்பிக்கை உரியவராக இல்லையா? ஆர் தோஸ் ஹூ பிரீத் ஆக்சுவலி அலைவ். அப்படிப்பட்டவங்க தான் உண்மையிலேயே அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற அர்த்தம். மற்றவர்கள் வந்து என்னது, அவங்க உண்மையிலே சுவாசித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தாலும் நம்ம ஒரு ஒரு விதத்துல நம்ம யோசனை பண்ணோம்னா கூட சில விஷயத்துல வந்து நம்ம வந்து அறிவு குறைவாக இருக்கும் பட்சத்துல அவங்க எடுத்துரைக்கிறவங்களுக்கு வந்து அவங்க அதை புரிஞ்சுக்கல, தான் செய்யறதே தவறே கிடையாது அப்படின்னு ஒரு ஜஸ்டிபிகேஷனோட பேசுவாங்க இல்லையா? அப்ப அந்த அந்த இடத்துல இருந்து நம்ம நோக்கும் பொழுது நம்முடைய அஜ்ஞானம் வந்து கண்டிப்பாக தெரியும் இல்லையா? ஸோ ஐ திங்க் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஐ திங்க் உங்களுக்கு சொல்லினா எனக்கு தெரியல, முந்தனேத்து தான் இது நடந்த விஷயம். ஸோ ஐ திங்க் சொல்லிட்டேன். ஸோ அதாவது நான் வர்ஸ்ட்னு சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, எஸ் நான் அதை சொல்லியிருக்க கூடாது அப்படிங்கிறது வந்து எனக்கு கூட அப்புறமா தோணினது. ஐ ஆஸ்ட் சாரி ஆல்சோ அதுக்கு. ஆனால் அந்த நபரால் நான் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். அப்படின்னா எங்கள் ஃபேமிலி நிறைய கஷ்டப்பட்டிருக்கு அந்த நபரால். அவ்வாறு நான் வந்து சொல்லியிருக்க கூடாது. ஏன்னா இப்போ நம்ம இதெல்லாம் படிக்கிறோம் இல்லையா? நம்மளையும் அறியாம அதை பேசிட்டோமே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் மட்டும்தான் இருந்தது எனக்கு. அது மிகவும் பெரிய தவறு தான். அவர் தவறாக இருக்கிறார் என்பது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா அதை வந்து நாம சொல்லக்கூடாது. ஏன்னா அது என்ன ஆகுதுனாக்கா, அது நம்முடைய கேரக்டரையுமே அது வந்து எடுத்து காட்டுகிறது இல்லையா? நாம அடுத்தவங்களுடைய குறைகளை வந்து நமக்கு கஷ்டத்தையே கொடுத்திருந்தாலும் அதை வந்து நம்ம பெருசா எடுத்துக்க கூடாதுன்னு தான் நம்ம இங்க படிக்கிறோம் இல்லையா? அதாவது அந்த ஒரு நிலைக்கு நம்ம கண்டிப்பா போகணும் இல்லையா? பிறரால் துன்பத்தை அடைந்தாலும் அதற்கு உதாரணம் யாரு? சித்திரகேது மன்னர் இல்லையா? பார்வதி தாயார் அவங்க யோசிக்காம அவங்க சபிச்சதுனாலையும் சித்திரகேது மன்னர் என்ன பண்ணார்? அதை வந்து ஏற்றுக்கொண்டார். தான் அவர் தவறை இழைக்கல அப்படிங்கிறத வந்து அவர் வந்து ப்ரூவ் பண்ண கூட இல்லை இல்லையா? அதை வந்து ஆனந்தமாக ஸ்வீகரித்தார். ஆனா ஒன்றே ஒன்று என்னது, இறைவனுடைய பக்தி தொண்டு மட்டும் அவர் மனசுல வந்து ஆழமா பதிந்து விட்டது. ஏன்னா அந்த சாபத்தை ஏற்பதற்கு முன்னாலே அவர் தூய பக்தராக இருந்தார். அதனால அந்த நிலை என்பது ஆன்மீகத்துல மட்டும் இது வந்து எப்பவுமே ஒன் வே கம்யூனிகேஷன் மாதிரி தான். ஒரு புறம் நம்ம உள்ளக்குள்ள போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, எக்ஸிட்டே வந்து நம்ம வந்து பகவானிடத்தில் போறது தான் இல்லையா? ஆனா திரும்பி நம்ம வந்தோம்னா மீண்டும் தொடங்கணும் நம்ம இல்லையா? எங்க விட்டோமோ அங்க வரைக்கும் நம்ம போய் தான் ஆகணும். ஆனா பௌதிகம் அப்படி கிடையாது. பௌதிகத்துக்கு முதல் முடிவு எல்லாமே உண்டு இல்லையா? இந்த உடல்ல வந்த பிறகு பிறந்ததுக்கான ஒரு பிறப்பு மரணம் என்பது இந்த உடலுக்கு உண்டு. ஆனா ஆன்மீகத்திற்கு கிடையாது. எந்த நிலையிலிருந்து நாம வந்து நிலை பெற்றிருந்தோமோ அந்த நிலையிலிருந்து நாம தொடரும். ஸோ அதுதான் மகத்துவமே. ஸோ அப்படி நம்பிக்கையோட பகவானுக்கு பக்தி தொண்டு புரிந்தவர்கள் தான் உண்மையிலேயே அவர்கள் சுவாசிக்கிறார்கள், அதாவது உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஸோ தாங்கள் வாழக்கூடிய அந்த வாழ்க்கை என்ன என்றது வந்து அவங்க புரிஞ்சிருப்பாங்க. இது என்ன மாதிரியான வாழ்க்கை நாம வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? இங்க எது நிரந்தரம், இங்க எது தற்காலிகம், நம்ம கடமை தான் என்ன, எதற்கு நாம இங்க வந்திருக்கோம், நாம யாரு, இப்படி எல்லாம் வந்து புரிஞ்சுக்கக்கூடிய அந்த ஒரு ஞானத்தை பெறுவதற்கான வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும் இல்லையா? அந்த உணர்தலை அவர்கள் ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது அவருடைய கடமைகளை எல்லாம் அவங்க பக்குவமாக செய்து கொள்வார்கள்.
இல்லையா? கடமைகளை கடமையாக நிமித்த மாத்திரமே செய்யக்கூடிய பக்குவத்தை அவர்கள் பெறுவார்கள். மேலும் இறை தொண்டை வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி செய்யக்கூடிய மனப்பக்குவத்துக்கு வருவார்கள். நீங்க எல்லாரும் கூட இதுக்கு முயற்சி பண்ணணும். ஒவ்வொரு செயலிலுமே அதாவது விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை இல்லையா? அடுத்தவங்களுக்காக நம்ம வந்து விட்டுட்டோம்னா அது பெரிய ஆனந்தம். உண்மையிலே அதை நீங்க நம்ம விட்டு கொடுத்துட்டு அவங்க அவங்க உபயோகப்படுத்துறாங்க பாருங்க. அப்போ அவங்க ஐயோ பரவாயில்ல, அவங்க நான் எனக்காக வந்து எதுவுமே சொல்லாம கொடுத்துட்டாங்களே இல்லையா, பரவாயில்லன்னு கொடுத்துட்டாங்களே இல்லையா அப்படின்னு நினைப்பாங்க பாருங்க. அந்த ஆனந்தத்தை பார்க்கும்போது நமக்குமே ஆனந்தமா இருக்கும். ஸோ அதெல்லாமே வந்து வார்த்தைகளால நம்மளால எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது. ஆனா ஒரு காரியத்தை ஆற்றும் பொழுதும் ஒரு செயலை நம்ம வந்து அடுத்தவங்களுக்காக விட்டு கொடுக்கும் பொழுதும் இல்லையா, அந்த அந்த சமயத்துல வந்து விட்டு கொடுக்குறவங்களுக்கு ஏற்படக்கூடிய மகத்துவம் வந்து சொற்களால சொல்ல முடியாது. அது எல்லாமே தெய்வீகமான குணங்கள் ஆக்சுவலி இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலை, அதாவது உண்மையில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா இந்த இது கேட்டகரி வந்து பக்தர்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். இந்த கேட்டகரி வந்து வெறுமனே பக்தர்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். பக்தர் அற்றவர்கள் தான், அதாவது ஒரு கொல்லனுடைய அதாவது அடுப்புல வந்து அதாவது அதை பம்ப் பண்ணா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஊதினால் வந்து என்ன ஆயிடும் ஆக்சுவலி காற்று வரும். அது போலதான். அதனால என்ன பிரயோஜனம்? ஊதுற வரைக்கும் தான் அது காற்று வரும் இல்லையா. அது போல இந்த ஜீவன் வாழ வேண்டிய காலம் வரைக்கும் தான் இந்த மூச்சு இருக்கும். அதன் பிறகு இருக்காது இல்லையா. மீண்டும் அவன் பிறக்க வேண்டியதுதான். இட் இஸ் பை யுவர் மெர்சி அலோன் தட் தி எலிமெண்ட்ஸ் இல்லையா, பகவானுடைய கருணையால் தான் முதல்ல அண்டங்கள் படைக்கப்படுகிறது இல்லையா. அண்டங்கள் எங்கிருந்து வருது? மகத்துவம். பிகினிங் வித் மகத்துவா. அகங்காரம் என பண்பனால் கிரியேட்டட் தி எக் ஆஃப் தி யூனிவர்ஸ் இல்லையா. ஸோ நீங்க அந்த கோலோக சார்ட்டுக்கு போனா கூட உங்களுக்கு அதுதான் நீங்க நல்லாவே தெரிய வரும். கோலோக சார்ட். ஸோ பகவானுடைய நான் தூங்கிட்டேன் சமந்தியம்மா, நான் தூங்கிட்டேன். லட்சுமி வந்து நான் கூட்டுறது. கிருஷ்ணா, நான் எல்லாரையும் மியூட் பண்ணிடுறேன். ஓகே, தப்பா நினைச்சுக்காதீங்க. ஹரே கிருஷ்ணா. வாசிக்கும் போது அன்மியூட் பண்ணிட்டு வாசி. ஓகே. இந்த காரணக்கடல் என்பது மிகப்பெரிய கடல் இல்லையா. இங்கே மகாவிஷ்ணு வந்து கார்ணோத கசாய விஷ்ணுவாக படுத்திருக்கார். அவருடைய உடல் சுவாசத்திலிருந்து எல்லா அண்டங்களுமே முத்துக்கள், நூறில் முத்துக்களை கோர்த்தால் எப்படி இருக்குமோ அப்படி எல்லாமே வந்து படைக்கும் காலம் வரும்போது வெளி சுவாசத்துல வந்து வரும். அதுவுமே வந்து இந்த மகத்துவத்துல ஒரு பகுதி தான். ஸோ இங்க நீங்க படிக்கும் பொழுது கூட இந்த மகத்துவத்துலதான் இந்த அகங்காரம் எனக்கூடிய பண்பு இல்லையா. இப்ப நம்ம படிச்சுட்டு இருக்கோம் பாருங்க அந்த பேராகிராஃப்லயே நீங்க. ஸோ வாசுதேவர் பர்சனிஃபைடு மகத்துவம் வர்ஷிப்ஸ் வாசுதேவரை வந்து வணங்குறது. ஸோ மகத்துவம் அதாவது ரூபம் கொண்ட மகத்துவம் என்று சொல்லப்படுகிறது. அதே மாதிரி ரூபம் கொண்ட அகங்காரம் வந்து சங்கர்ஷ்ணர் இல்லையா. அகங்காரம் எங்க இருக்கும்? அஜ்ஞானத்துல இருந்து தான் வரும். ஒருத்தர் ரொம்பவுமே ஃபாஸ்டா இருக்காரு, அவரு எதையுமே பொறுமையா ஹேண்டில் பண்றது கிடையாது இல்லையா. அப்படிப்பட்டவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹைப்பர் கிட்டா இருப்பாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி நபர்கள் வந்து அவங்கக்கிட்ட அஜ்ஞானமும் ரொம்ப எளிதில் நம்மளால அப்சர்வ் பண்ண முடியும். இதை தான் நான் இப்போ ரீசெண்டாக அனலைஸ் பண்ணதே நான். அதாவது ஒருத்தர் அஜ்ஞானத்துல இருக்கிறாங்கன்றது வந்து இந்த மாதிரி ஒரு நிதானமா இருக்கவங்க கிட்ட நம்ம அவ்வளவு சுலபத்துல கண்டுபிடிக்க முடியாது. ஆனா அதே வந்து ரொம்ப ஃபாஸ்டா பேசக்கூடியவங்க, ஃபாஸ்டா செயல்படக்கூடியவங்க இல்லையா, எதுவுமே டைனமிக்கா டிசிஷன் மேக்கிங் டக் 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 டக்குன்னு அவங்க உண்மையிலே இன்டெலிஜென்ட் கூட இருப்பாங்க. ஒரு சில விஷயத்துல வந்து பயங்கர அஜ்ஞானமா இருப்பாங்க. அதையுமே நம்ம பார்க்கலாம். ஸோ மேலும் இந்த அகங்காரம் எனக்கூடிய இந்த பண்புல இருந்து தான் நம்ம இந்த வானத்துல இருந்து சப்தத்துல இருந்து என்ன வருது ஆக்சுவலி. இப்படிதான் இந்த லேயர்ஸ் அடுக்குகளே வர்றது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, சப்தத்துல இருந்து என்ன வரும்? காற்று. காற்றிலிருந்து ஸ்பர்ஷம். ஸ்பர்ஷத்துல இருந்து நமக்கு என்ன கிடைக்குது? அதாவது அக்னி. அக்னியிலிருந்து என்ன வரும் ஆக்சுவலி?
வெளிச்சமும் பிரகாசமும் உஷ்ணமும் வரும். தொடுதல் இல்லையா? கீழ இருந்து வெப்பம் வரும். வெப்பம் இல்ல கீழ இருந்து வெப்பம். இல்ல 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 இருங்க. பஞ்சமகாபூதங்கள் எடுத்துனாக்கா பஞ்சமகாபூதங்கள் சப்தம் வந்து அதாவது வானத்துல சப்தம், சப்தத்திலிருந்து சப்தத்தை வந்து எப்படி நீங்க வந்து இது பண்ணுவீங்க? கேட்கும் தன்மையில தான் நம்மளுக்கு மாதாஜி இத நான் சொல்றேன் மாதாஜி. சொல்லுங்க. அகங்காரம் பிளஸ் ரஜோ ம், புலன்களுக்கு உருவாகுதல். ம், ஆகாயம் பிளஸ் அகங்காரம் ஓசை உண்டாகுதல். ம், காற்று உண்டாக ஆகாயம் காலம் பகவானின் பகிரங்க சக்தி ம், பார்வை தொடு உணர்வு இத்தனையும் காற்று உண்டாகிறதுக்கு ம், வழி செய்கிறது. அடுத்தது நெருப்பு. ஆகாயம் பிளஸ் காற்று பின்னி பிணைவதால் அக்னியாக உருவாக்கப்படுகிறது. அடுத்தது நீர் உண்டாக காலம் புறசக்தி பகவானின் பார்வையால் நீர் சுவை உண்டாகுதல். அக்னில வந்து ஷேப் ஃபார்ம் மறந்துட்டேன் நான், அந்த டக்குன்னு வரல. ஓகே, ஐ திங்க் மாதாஜி வரல. அதாவது உருவம் வரும். ஓகே, அக்னில இருந்து உருவம், அதுக்கப்புறம் வந்து உருவம், அதுல இருந்து என்ன கிடைக்கும் நமக்கு? ஒரு வாட்டர் வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு கண்டெய்னர்ல இப்போ இதுல கொட்டி வச்சா இந்த அளவுக்கு shape இல்லையா? அந்த உருவத்துல இருந்து நமக்கு நீர்ல இருந்து என்ன கிடைக்கும்? சுவை. இல்லையா? சுவை வந்து நம்ம சுவையில இருந்து என்ன வருது? அதாவது மண்ணு. இந்த மண்ணுல வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மனம், நறுமணம். சோ அப்படி எடுத்துட்டீங்கன்னாக்கா பூமியில வந்து உங்களுக்கு நறுமணம் இருக்கும் இல்லையா? சுவை இருக்கும், இந்த பண்புகள் எல்லாமே இருக்கும் இல்லையா? ரூபமும் வரும், அடுத்து வந்து தொடவும் முடியும், அதனால சப்தமும் கிடைக்கும். இந்த 5 பண்புகளுமே பூமிக்கு உண்டு. நீர்ல வந்து நமக்கு ஒரே ஒரு பண்பு இருக்காது, என்னது? வாசனை இருக்காது. நீர்ல வந்து நீர் வாசனை வருமா? தனித்து நீர் வாசனையே வராது. அது எதையாவது அதோட கலந்தோம்னா தான் அந்த வாசனை வரும் இல்லையா? இப்போ வந்து நம்ம ஒரு தண்ணியில வந்து நம்ம வந்து ஒரு லெமன் ஒரு 2 டிராப் விட்டோம்னா என்ன ஆகும்? லெமன் வாசனை வரும் இல்லையா? அதே புளிய கரைச்சோம்னா புளி வாசனை வரும், பெப்பர் போட்டா பெப்பர் வாசனை வரும் இல்லையா? சோ வாசனை எனக்கூடிய பண்பு வந்து பூமிக்கு மட்டும்தான் உண்டு. ஓகே, அதே மாதிரி நீர்ல என்ன இருக்கு? நீர்ல வந்து நீர்ல சுவை இருக்கு, அதுக்கப்புறம் வடிவம் இருக்கு, நீரை வந்து தொட முடியும் நம்மளால இல்லையா? நீரை வந்து தொட முடியும் இல்லையா? அடுத்து வந்து சப்தமும் ஏற்படுத்தும் இல்லையா? ஜோரா அருவி கொட்டுது இல்லையா? சப்தமும் வரும் இல்லையா? இது 4மே அதுல அடங்கியிருக்கு. அடுத்து வந்து அக்னி. அக்னியில போகும்போது உங்களுக்கு வந்து அக்னியில வந்து உங்களுக்கு நறுமணமும் இருக்காது, அடுத்து வந்து அதாவது சுவையும் இருக்காது, அடுத்து வந்து வாசனையுமே இருக்காது இல்லையா? அதாவது அக்னியில வந்து நம்ம வந்து அக்னியில நெய்ய போடும்போது நெய்யினால வரக்கூடிய அந்த மனத்தை தான் நம்ம பார்ப்போம். இல்ல ஒரு ஹோமகுண்டம் பண்ணீங்கன்னாக்கா அக்னி ஜுவாலை எரிஞ்சுட்டே இருக்குனாக்கா அது அந்த மெட்டீரியலுடைய சுவை தான், அது நறுமணம் தான் வெளியே வருமே தவிர வெறுமனே அக்னி வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நறுமணத்திற்கு சம்பந்தமே கிடையாது இல்லையா? அதாவது மனத்திற்கு சம்பந்தமே கிடையாது. ஓகே, வெப்பம் ஒரு ஒளிதான் இருக்கும், 2 தான் மாத்திரம். ஆமா, ஆனா அக்னியுடைய அதாவது அக்னியினுடைய இது மெயின் கேரக்டரிஸ்டிக்ஸ் என்னன்னாக்கா வடிவம் இல்லையா? ரூபத்தை வந்து கொடுக்க வல்லது. ஸோ அது மாதிரி அடுத்து காற்றுல வந்து உங்களுக்கு என்ன கிடைக்கும்? தொடு உணர்வு. காற்றுல வந்து நம்ம வந்து வாசனை இருக்காது இல்லையா? அடுத்து வந்து ரூபம் இருக்காது காற்றுக்கு இல்லையா? அடுத்து வந்து சுவையும் இருக்காது. இது 3 பண்புகளுமே காற்றுல கிடையாது. அது நம்மள தொடும்போது நமக்கு காற்று தொடுகிறதுன்ற அந்த ஃபீலிங் கண்டிப்பா பலமா காத்தடிச்சுன்னா நம்ம தொடுற அந்த காற்றினுடைய உணர்வு நமக்கு கண்டிப்பா தெரியுது இல்லையா? தொடு உணர்வு என்பது காற்றின் மூலியமா தான் நம்ம தெரிஞ்சுக்கிறது இல்லையா? அடுத்து ஆகாயத்துல இருந்து வர்றது என்னது? சப்தம். ஆகாயத்துல இது 1 மட்டும்தான், மிச்சம் இந்த 4மே கிடையாது. ஓசை மட்டும்தான் இருக்கும். ஆகாயத்துக்கு உரித்தான பண்பு எது? ஓசை மட்டும்தான். ஓகே, சோ இத்தனையுமே நம்ம படிச்சிருக்கோம். ஞாபகம் வந்துச்சா எல்லாருக்கும்? இப்ப கூட படிச்சோம் மாதாஜி, போன வாரத்துல கூட படிச்சோம். போன வாரத்துல கூட ஐ திங்க் ராதிகா மாதாஜி ஒரு டயக்ராம் மாதிரி ஒண்ணு காமிச்சாங்க. ராதிகா மாதாஜி உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க இல்லையா?
இல்லையா? ஆமா இட் இஸ் மாதாஜி. பை யுவர் மர்சி அலோன். ஸோ அதனால பகவானுடைய கிருபையால் தான் எங்கிருந்து தொடங்குது? மகத்தத்துவத்துல இருந்து, அகங்காரத்துல இருந்து அந்த அண்டமே வந்து படைக்கப்படுகிறது இல்லையா? பஞ்சமகாபூதங்கள் இல்லையா? ஸோ மேலும் மேலும் பகவானுடைய படைப்புல பாத்தீங்கன்னாக்கா அன்னமயா, known as அன்னமயா, அதாவது நம்ம வயிற்றுக்கு உணவு செரிக்கக்கூடிய, செரிமானம் செய்யக்கூடிய அந்த அக்னி ஸ்வரூபமாவுமே பகவான் தான் உள்ள இருக்கார் இல்லையா? அனைத்திற்குமே வந்து மூல காரணம் பகவான் தான் இல்லையா? எல்லா இடத்துலயுமே வந்து பகவான் இருக்கார். அதாவது இந்த மகத்தத்துவம் பகவான் இதுக்குள்ள அடங்கப்பட்டவர் கிடையாது. ஆனா அனைத்திலுமே இருக்கார். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அவருடைய படைப்பு இது. அவர் இல்லாத இடம் எதுவுமே கிடையாது இல்லையா? ஸோ அசியூமிங் த சேம் ஃபார்ம்ஸ் ஆஸ் தோ ஹி டேக்ஸ். ஆனா அதெல்லாம் நினைச்சிட்டு நாம நினைக்கிறோம் பகவானுக்கு இந்த ரூபம், இப்ப கிருஷ்ண ரூபம் எடுத்துட்டு வந்தோடனே அவர் அவதாரம் அப்படின்னு நினைக்க ஆரம்பிக்கிறோம் இல்லையா? நம்ம எத்தனை பேர், நான் கூட நினைச்சது உண்டு கிருஷ்ணர் ஒரு அவதாரம், ராமர் ஒரு அவதாரம். ஆனா உண்மையிலே வந்து நாராயணர் தான் வந்து ஆதி தெய்வம் அப்படின்லாம் தான் நினைச்சிட்டு இருந்தேன் நான். இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்துக்கு வராதுக்கு முன்னாடி இல்லையா? ஆதி நாராயணர். ஸோ இது ஒண்ணுதான் எனக்கு தெரிஞ்சிருந்தது. ஆனா அவதாரி இல்லையா? அதாவது கிருஷ்ணரிலிருந்து தான் அனைத்து அவதாரங்களுமே வந்து பெறப்படுகிறது என்பது வந்து நம்ம இயக்கத்துல வந்து படிச்ச பிறகுதான் பாகவதம் நிறைய நாள், அதாவது வந்த புதுசுல ஒரு வருஷம் கிட்டத்தட்ட படிச்சும் போது எல்லாமே நிறைய யோசிக்க தோணும். இது கரெக்டா, இது நம்பலாமா அப்படிங்கலாம் கூட நான் யோசிச்சிருந்திருந்தேன். அந்த மாதிரிலாம் கூட யோசிச்சிருக்கேன். ஆனா சாஸ்திரங்களை எப்பவுமே நம்ம சந்தேகிக்க கூடாது. அந்த ஒரு பண்பு இருந்ததால இதெல்லாம் ஆச்சாரியா சொல்லிட்டு போயிருக்காங்கன்னா அவங்க உணர்ந்தறிந்து சொல்லுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை. மேலும் பற்பல அதாவது சீனியர் டிவோட்டிஸ் எல்லாம் சொல்லக்கூடாது, அவங்களாம் உணர்ந்தறிந்து சொல்றாங்க இல்லையா? நமக்கு அந்த குவாலிஃபிகேஷன் கிடையாது. ஆனா அவங்களுக்கு அந்த குவாலிஃபிகேஷன் இருக்கிறதுனால அவங்க அதை சொல்றாங்க. ஸோ அதனால நம்ம இந்த ஸ்தூலம் மற்றும் சூக்ஷ்ம நிலையில எல்லாமே நம்ம பார்க்கிறோம் இல்லையா? இதெல்லாமே இறைவனுடைய படைப்பு தான். யூ ஆர் த இது எல்லாவற்றுக்கும் மூல காரணம் யாரு? அந்த பரம்பொருள் தான் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. லைஃப் இஸ் வித்தவுட் பர்பஸ் ஃபார் ஒன் ஹூ ரிமைன்ஸ் இக்னரண்ட். அதுதான் சொன்னேன். பௌதிகவாதியா, முழு பௌதிகவாதியா இருக்கிறவங்க, ஆன்மீகத்தின் பற்றி எதுவுமே தெரியாத நிலையில, தெரிஞ்சுக்கும் விருப்பப்படாம வெறும் பௌதீக முன்னேற்றம் மட்டுமே வந்து மேன்மை என்று நினைக்கிறாங்க இல்லையா? அப்படிப்பட்டவர்கள் வந்து பக்தியில வந்து அவங்க வந்து முன்னேறுவதே கிடையாது. பேரளவு பக்தி வேணா அவங்க பண்ணலாமே ஒழிய, அதுவுமே காலத்தினுடைய கட்டாயத்தினால இப்போ வந்து தீபாவளி கொண்டாடணும், பொங்கல் கொண்டாடணும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு விசேஷங்களுக்கு வந்து செய்யணும் அப்படிங்கிற ஒரு இதுக்காக மட்டுமே அவங்க எதனா கொண்டாடலாம் பேரளவுல. ஆனா உண்மையிலே அந்த இடத்துல மனசு லயித்து அவர்கள் வந்து செய்ய மாட்டாங்க. நம்மளே இதை வந்து புரிஞ்சிருப்போம். ஈவன் நாம கூட அந்த தவறு செஞ்சிருக்கோம் இல்லையா? அதாவது பக்தி பண்ணியிருப்போம், ஆனா முழு மனதோட எப்படி பக்தி பண்ணணும்னு தெரிஞ்சுட்டு நம்ம பக்தி பண்ணது கிடையாது. மனதளவுல பக்தி பண்ணணும் இல்லையா? உளமாற நம்ம செய்யணும் அப்படிங்கிற அந்த உணர்வு வந்து மேன்மையா நம்ம கிட்ட இருந்தது இல்லை. ஏதோ ஒரு சமயத்துல நமக்கு ஒரு செகண்ட் வந்து ஆழ்ந்து நம்ம சிந்திக்கலாம். ஆனா அதே அந்த உணர்வை வந்து கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போகக்கூடிய அந்த பாவம் நம்ம கிட்ட இருந்ததே கிடையாது. ஏன்னா இறைவனுடைய உண்மையான நிலை என்ன, நாம அவருக்கும் என்ன சம்பந்தம் இல்லையா? இதெல்லாம் நமக்கு தெரியாததுனால நாம அதிகமா அதை பத்தி தெரிஞ்சுக்காதனால அதனை வந்து உணரக்கூடிய பக்குவம் நமக்கு ஏற்படல. ஆனா இப்போ நல்லாவே தெரிய ஆரம்பிக்குது இல்லையா? சோ ஆனால் யார் எது தப்பா சொன்னா கூட நம்ம இது தப்பு அப்படின்னு நினைச்சிட்டு நாம் இப்படி இதுதான் ரைட் அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு, இதுதான் ஆச்சாரியா சொல்லியிருக்க, இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதுல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்ம உட்கார்ந்துருக்கோம் இல்லையா? இருக்கக்கூடிய வாழ்க்கையிலே மனித வாழ்க்கை தான் வந்து மிக, அதாவது அதிர்ஷ்டமான வாழ்க்கை. ஏன்னா இந்த நிலையில தான் நாம வந்து பகவானுக்கு வந்து பக்தி தொண்டு பண்றதுக்கான சப்போர்ட்டிவா இருக்கக்கூடிய இந்த ஸ்தூலம் இல்லையா? வேற எந்த நிலையிலுமே வந்து அவ்வளவு சப்போர்ட் கிடையாது. அப்படின்னா விலங்குகள் செய்ய மாட்டாங்களா அப்படிலாம் நம்ம கேட்க முடியாது. பசு இல்லையா? பசுவே வந்து சாத்விகமான குணத்தினுடைய ஒரு ஜீவன் இல்லையா? சோ அப்படி இருக்கும் பொழுது வந்து அந்த பசுவுக்கு வந்து இறைவனை வணங்க முடியாதா என்ன? கண்டிப்பா முடியும், அது இறைவன் கிருபை இருந்தால். ஆனா நமக்கு வந்து இந்த அறிவு என்பது ஒண்ணு கொடுத்திருக்காரு எக்ஸ்ட்ராவா இல்லையா? மனசோட கலந்த அறிவு இல்லையா? மனதுதான். சோ விலங்குகளுக்கெல்லாம் மனசு கிடையாது, நமக்கு மனசு கொடுத்திருக்காரு இல்லையா? அந்த மனதை கொண்டு நாம் இந்த புத்தியை உபயோகப்படுத்தி, அதாவது மேன்மையான ஒரு இன்டெலிஜென்ஸ்க்கும் எடுத்துட்டு போகலாம், இழிவான ஒரு அறிவுக்கும் நம்ம போகலாம் இல்லையா? கீழான இயல்புகளையுமே நாம் இயக்க முடியும், மேன்மையான இயல்புகளையுமே நம்மளால இயக்க முடியும். ஏன்னா நம்ம புத்தி
எந்த மாதிரி குணாதிசயத்துக்கு வந்து ஐக்கியமாயிருக்கோ அதுக்கேற்றவாறு நம்ம செயல்பட வைப்போம். அதுக்கு மூல காரணம் என்ன? இந்த மனசு வந்து இந்த 3 குணங்களோட ஆட்கொள்ளப்பட்டிருப்பதால். ஓகே, சோ இந்த ஹியூமன் லைஃபே நமக்கு வந்து எதுக்கு கொடுக்கப்பட்டிருக்குனாக்கா நமக்கு ஒரு வாய்ப்பு இல்லையா? கட்டுண்ட நிலையிலிருந்து நாம இறைவனை காண்பதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. சோ அவ்வாறு யார் செய்யலையோ, இறைவனை வந்து யார் வணங்கவில்லையோ, அவர்களுடைய வாழ்க்கை எப்படின்னாக்கா இட் கமிட்ஸ் ஸ்பிரிச்சுவல் சூசைட் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா ஆன்மீகத்துல வந்து அவர்கள் வந்து தற்கொலை அப்படின்னா, நம்ம ஆத்மஹா அப்படின்னு நம்ம பின்னாடி படிக்கிறோம்ல, அந்த ஸ்லோகம் கூட இங்கதான் இருக்கு ஈஷோபனிஷத்துல. ஆசூர்யா நாம தே லோகா அப்தேனா தமஷாவிரதாக தாம்ஸ்தே பிரேத்யாபிகச்சந்தி ஏ சாத்ம அனோஜனாக. அதாவது கில்லர் ஆஃப் த சோல், ஆத்மஹா, whoever he may be must enter into the, அப்படிப்பட்டவர்கள் ஆத்மாவை கொல்லக்கூடிய நிலை. அப்படின்னா ஆத்மாவை இழக்கக்கூடியவர்கள் நம்ம கீழே இருக்கக்கூடிய இந்த உலகங்கள். இந்த கோலோக சாட்ல பாத்தீங்கன்னா இங்க இருக்கும் வெறும் கிராஸ் பாடி தான் இந்த இடத்துல வர்றதுன்றது சொல்லுவாங்க. ஒரு நிமிஷம். இந்த கீழே இந்த மாதிரி உலகங்களுக்கெல்லாம் வந்தோம்னா நம்ம மீண்டும் மேல் உலகத்துக்கு போகவே முடியாது. ஸோ வெறுமனே கிராஸ் பாடிஸ் இங்க வந்து நமக்கு நம்மளுடைய இந்த சூக்ஷ்மம் இதெல்லாம் வந்து எதுவுமே கிடையாது இந்த இடத்துல இல்லையா? புத்தி மனசு இதெல்லாமே வந்து இருக்கிறது என்னது? சூக்ஷ்மம். அந்த சூக்ஷ்மமே இருக்காது, வெறும் ஸ்தூல உடல்ல தான் நம்ம இங்க இருப்போம். ஸோ இங்க வந்துட்டா ஸ்தூல உடல் இருந்தாக்கா புத்தியும் இல்லை மனசும் இல்லைனாக்கா நம்ம எப்படி செயல்படுவோம்? நம்ம ஃபுல், அதாவது ஜீரோ. அதனால நம்ம வந்து இந்த மாதிரி இடங்களுக்கு வந்துட்டோம்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம், மீண்டும் மேல போகவே முடியாது. நம்ம ஃபெய்த் அப்படிப்பட்டவங்க வந்து டார்க் இக்னரன்ஸ், கீழே போக போக முழு அஜ்ஞானத்துல இருக்கக்கூடியது ஆசூரிய பாவத்தை நாம கொண்டு இல்லையா? அந்த டெமன்ஸ் ஆர் த பர்சன்ஸ் who have no devotion for the supreme lord Vishnu இல்லையா? பகவானுக்கு அவர்கள் வந்து பக்தி தொண்டு எதுவுமே இருக்காது. அப்படிப்பட்ட நிலைக்கு ஒருத்தர் வந்து திரும்பிட்டார். எஸ் சித்ரலேಖ மாதாஜி. மாதாஜி, ஒரு சந்தேகம் மாதாஜி. கீழ் லோகத்துக்கு போனாலும் சூட்சும உடல் இருக்காதுங்கிறீங்க இல்லையா மாதாஜி? ஆமா ஆமா. அதே மாதிரி மேல் லோகம் போனாலும் சூட்சும உடலோட மட்டும்தான் போவோம், ஸ்தூல உடல் இருக்காது. ஆமா, நான் அப்படி ஸ்தூல உடல் இருக்கும்னு நான் சொல்லல. நம்ம மீண்டும் பிறவி எடுக்கிறோம். அதாவது நம்ம பக்தி என்ற பாவமே இல்லாம, இறைவன் என்ற அந்த இது இல்லாம முழு பௌதிக நிலையில இருந்து அநேக பாவங்கள் செய்யும் பொழுது என்ன ஆகும்னாக்கா நமக்கு வந்து இந்த சூக்ஷ்ம உடலையே புத்தி மனசு இதெல்லாம் இல்லாத இந்த ஜீவன் என்ன ஆகும்னாக்கா வெறும் ஸ்தூல உடலை எடுக்கக்கூடிய அத்தகைய நிலைக்கு கீழ் உலகத்திற்கு தள்ளப்படும். இங்க வந்துட்டோம்னா நம்ம வந்து இங்க வந்த பிறகு ஒரு உடல் கிடைக்கும்ல, இந்த உலகத்துக்கே வாழக்கூடிய உடல் நமக்கு கிடைக்கும் இல்லையா? அப்ப என்ன அர்த்தம்? ஆத்மஹா அப்படின்னு நம்ம எதுக்கு சொல்றோம்னா ஆத்மாவை தற்கொலை செய்வதற்கு சமமானது. அப்படின்னா ஆத்மா என்ன பண்ணணும்? ஆத்மாவுடைய உண்மையான நிலை என்ன? அது வந்து சுதந்திரமானது, நிரந்தரமானது இல்லையா? ஆனா அதை மீண்டும் மேன்மையான ஒரு நிலைக்கு எடுத்துட்டு போய் அதை வந்து சுதந்திரம் அடையக்கூடிய நிலைக்கு எடுத்துட்டு போக வேண்டியதுதான் ஆத்மாவை நாம ஜீவிக்கக்கூடிய செயல்கள் ஆக்சுவலி. ஆனா அப்படிப்பட்ட ஆத்மாவை நாம் என்ன பண்றோம்? மேலும் மேலும் வந்து இந்த அஜ்ஞானத்தினால் வந்து நாம் என்ன பண்றோம்? இருக்கி அது வந்து கடைசி வரைக்குமே இந்த கீழான உலகத்துல வந்து விழக்கூடிய நிலைக்கு எடுத்துட்டு வந்துடும். அப்படின்னா மீண்டும் எழுச்சி வர செய்யக்கூடிய ஒரு நிலை, அந்த வாய்ப்பை வந்து அந்த ஆத்மாவுக்கு நம்ம கொடுக்கறதே கிடையாது. இங்கே தள்ளப்படும் போது இந்த உலகத்துல வாழக்கூடிய, இங்க வந்தோம்னா நாகர்களாக பிறப்போம், இந்த உலகத்துக்கு வந்தா தைத்தியர்களாக பிறப்போம். இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா டிமன் இல்லையா, ஆசுரம் பாவம் இருக்கு தலாத்தலத்துல. அப்படிப்பட்ட உடல் இந்த ஆத்மாவுக்கு வழங்கப்படும். அங்கே சூக்ஷ்மம் இருக்காது, வெறும் ஸ்தூலம் மட்டும்தான் இருக்கும். புரிஞ்சுதுங்களா மாதாஜி? ஓகே மாதாஜி. அதான் ஆத்ம தற்கொலைங்கிறாங்க மாதாஜி. அத ஆமா, ஆத்மாவுக்கே நம்ம தற்கொலை செய்யக்கூடிய செயல் செய்கின்றோம். ஏன்னா மீண்டும் அது வந்து இன்னொரு ஸ்தூல சூக்ஷ்ம உடலை, அதாவது மினிமம் நாம இந்த இடத்துக்கு வரணும், பூலோகத்துக்கு, இந்த லோகத்துக்காவது நாம் வரணும் நம்ம இல்லையா? இதுக்கு கீழே போனாலே நமக்கு கஷ்டம்தான், வரமாட்டோம், மேல வர சான்ஸ் இல்ல. அது கீழேன்னா இங்க வரக்கூடிய இந்த ஆத்மா இந்த உலகத்துல என்ன மாதிரி உடல் எடுக்கணுமோ அந்த உடல், அந்த பிறவி நம்ம எடுப்போம். ஓகே, இங்க இருக்கும்போது நம்முடைய ஸ்தூலம் போயிடுத்து, அவ்வளவுதான்.
இல்லையா? வெறும் சூக்ஷ்மம் இருக்கு இல்லையா? ஆனா அந்த சூக்ஷ்மமே வந்து இந்த நரக உலகங்களுக்கு போகக்கூடிய அளவுக்கு வந்து நாம தவறுகள் இழைத்து அடர்ந்த அஜ்ஞானத்தில் இருந்தால் நாம் என்ன பண்ண முடியும்? நம்ம செய்த தவறுகளுக்கு ஏற்றவாறு இந்த உலகத்துக்கு போவோமா, இல்ல இந்த இந்த இடத்துக்கு போய் முடிச்சிட்டு வந்து இங்க பிறப்போமா? எதுவுமே தெரியாது நமக்கு. புரியுதுங்களா? எப்போ எங்க போவோம் நம்மளுக்கு தெரியாது. ஆனா இங்க வந்தா என்ன நடக்கும்ன்றது மட்டும் தான் சொல்லப்பட்டிருக்கு. இங்க வந்தா வெறும் நம்ம கீழ் உலகங்களுக்கு வரும்பொழுது வெறும் கிராஸ் பாடிஸ் தான் இருக்கு நமக்கு. ஷட்டில் பாடியே இருக்காது. ஓகே. ஸோ அதனால நம்ம இங்க வந்து இங்கேயுமே வந்து ஆப்புலண்ட் நிறைய இருக்கும். ஓகே. நாகர்கள் இருக்கிற இடத்துல பாத்தீங்கன்னாக்கா வைடூரியங்கள், இந்த என்னன்னு சொல்லுவாங்க, அது ரத்தினங்களா, எனக்கு தெரியாது. ஆமாங்க ரத்தினங்கள் தான். ஆமா மாதாஜி, ரத்தினங்கள்லாம் இருக்கு. இங்கேயுமே பாம்பு வைபவங்கள் எல்லாம் கீழே நிறைய இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா அதனால என்ன பிரயோஜனம்? பாம்புனுடைய தலை மகுட அதுக்கு மேல வந்து ரத்தினக்கல் பதிக்க வச்சா அதனுடைய அந்த அலங்காரத்தினால் என்ன பிரயோஜனம் சொல்லுங்க, இல்லையா? மாதாஜி கீழ் உலகங்களுக்கு போகும் பொழுது அந்த சூட்சும உடல் இருக்காதா மாதாஜி? கண்டிப்பா இருக்கு. அதுல வெறும் கிராஸ் பாடி தான் மாத்தாச்சு இருக்கும். அப்ப மேலுலகம் கீழுலகம் எல்லாத்துக்குமே சூட்சும உடல் இருக்காது. அப்படி இல்ல, மேல் உலகத்துக்கு சூக்ஷ்ம உடல் இருக்கும் மாதாஜி. இந்த மேல இடத்துல உலகத்துல இருக்கு. மேல் உலகத்துல வெறும் சூக்ஷ்ம உடல் தான். அதாவது நம்ம எங்க டைரக்டா இந்த உடலை விட்ட பிறகு நாம இங்க போவோமா எங்க போவோமான்லாம் நமக்கு தெரியாது. இங்கே போனா அப்படின்னா நமக்கு அடர்ந்த, அதாவது அஜ்ஞானத்திலிருந்து, அதாவது அவ்வளவு பாவங்கள் செய்து, ஒருவேளை நம்ம இங்கிருந்து டைரக்டா எங்கேயும் போகலாம். அந்த நரக உலகத்துல போய் நம்ம கஷ்டமும் பட்டிருக்கலாம். ஏதாவது நம்ம சுக்குருத்தி பண்ணியிருந்தா மீண்டும் வந்து பூமி வாழ்க்கையில வர முடியும். சுக்குருத்தியே ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு எண்ணும்பொழுது நம்முடைய பாவங்களுக்கெல்லாம் அனுபவிச்சுட்டு நம்ம எங்க வருவோம்? இந்த மாதிரி கீழ் உலகங்களுக்கு தான் வருவோம். ஏன்னா அவ்வளவு அஜ்ஞானம். தாமிஸ்ரம் அந்த தாமிஸ்ரம் அப்படின்லாம் படிச்சோமா? ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஞாபகம் இருக்கு மாதாஜி. படிச்சோம் மாதாஜி, படிச்சோம். அது மீண்டும் படிப்போம். 6வது காண்டத்துல படிப்போம். டோன்ட் வரி. ஓகே. அப்ப படிக்கும்பொழுது அப்ப உங்களுக்கு ஃபுல் இந்த ஒரு உலகத்தை பற்றியும் இந்த 28 நரக உலகங்களை பற்றியுமே 6வதுல இந்த காண்டத்திலே படிப்போம். 5வது காண்டத்திலே 16வது அத்தியாயத்துல இருந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு நாளும் உங்களுக்கு ஐயோ இத்தனை இருக்கா, நம்ம என்னது கருட புராணம் படிக்கிற மாதிரியே இருக்கே அப்படின்னு ஒரு ஃபீலிங்கே வந்துடும் உங்களுக்கு. ஓகே. எந்த மாதிரி தவறு செய்தா எந்த உலகத்துல போய் நம்ம வந்து என்ன மாதிரி தண்டனை கிடைக்கும், எந்த நரகத்துல அப்படிங்கிறது எல்லாமே சொல்லப்படும். ஓகே. ஸோ இதெல்லாம் நம்ம படிப்போம். இங்க போகும்பொழுது வெறுமனே, அதாவது மேல் உலகத்திற்கு செல்லும் பொழுது சூக்ஷ்ம உடலோடு தான் செல்லும். இந்த உலகங்களுக்கு போகக்கூடிய குவாலிஃபிகேஷன் இருந்தா வெறும் சூக்ஷ்ம உடல் ஆத்மாவை வந்து கவர் பண்ணி மேல போகும். ஓகே. அங்கே போய் ஒரு இடத்துல வந்து ஒரு ஸ்தூல உடலை பெற்று இந்த இது வந்து பிறவி எடுக்கும். எல்லா உலகத்திலுமே வந்து ஸ்தூல உடல்கள் அந்தந்த உலகத்திற்கேற்ற வாழ்நிலைகள். இப்ப சூரிய கிரகம் இருக்கு. சூரிய கிரகத்துக்குள்ள நம்ம வாழ்க்கை நடத்த முடியும்னு நாம் நினைப்போமா? சூரியனுடைய வெப்பம் எப்படிப்பட்டது இல்லையா? ஆனா அங்கேயும் வாழக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய ஸ்தூல உடல் உண்டு இல்லையா? ஆனா அதுல இருக்கக்கூடிய ஜீவன் வேறு, அவ்வளவுதான். ஜீவாத்மாக்கள் எல்லாம் ஒன்றுதான். ஆனா அந்த ஜீவாத்மாவுக்கு இருக்கக்கூடிய அந்த அஜ்ஞானம் என்பது நம்ம பார்க்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆக்சுவலி. ஆத்மஹா கில்லர் ஆஃப் த சோல்ன்றது அதுக்கு தான். ஏன் அது கில்லர் ஆஃப் த சோல்னு சொல்றாங்கன்னா, ஆத்மாவை தற்கொலை பாதையில எடுத்து தற்கொலை செய்வதற்கு சமம் என்று ஏன் சொல்லப்படுகிறது என்றால், இந்த கீழ் உலகங்களுக்கு வந்து விட்டா மீண்டும் நாம வந்து மேல் உலகத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது இல்லையா? மேல் உலகத்துக்கு வந்தால்தான் அந்த ஆத்மாவுடைய உண்மையான பிரயோஜனம் என்னன்னு தெரியும். உண்மையான பிரயோஜனம் என்ன? இங்க முடிஞ்சு பகவானுடைய இடத்திற்கு இங்க வரணும் இல்லையா? அதுதான் ஆத்மாவை நாம வந்து அதனுடைய பாதையில் கொண்டு செல்கின்றோம் என்ற அர்த்தம். ஆனால் அவ்வாறு இல்லாமல் அதற்கு நேர் எதிர்மாறா இருக்கக்கூடிய இந்த கீழ உலகங்களுக்கு வந்துட்டா அந்த ஆத்மா மீண்டும் நன்னிலை பெறவே பெறாது. இது நம்ம பகவத்கீதையில கூட நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? நிரந்தரமாக என்னால் கீழ் உலகங்களுக்கு தள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் ஒரு ஸ்லோகத்துல சொல்றார். ஞாபகம் இருக்கா? இல்லையா? பகவான் நிரந்தரமாக தள்ளி விடுகிறேன். ஞாபகம் இருக்கா? இந்த வரி எனக்கு 18 டேஸ் கிளாஸ் எடுத்த ஞாபகம். அது ஆழ்ந்து பதிஞ்சிருக்கு. ஓகே. சோ அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு நிலைக்கு நாம போனோம்னா இந்த ஸ்லோகம் வந்து அததான் சொல்றது. அது அவங்க எப்படிப்பட்டவங்கனாக்கா இந்த அசுர இயல்பு,
அதிகமாக அசுரர்களுக்கு வந்து உண்மையிலே அவங்களுடைய குணாதிசயம் எப்படிப்பட்ட இருக்கும்? தான் செய்யறதெல்லாம் ரைட் இல்லையா? தான் தான் அதுவே கடவுள். தமோ குணம். ஃபுல்லு இல்லையா? அதனால அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து ஆத்மாவை பத்தியானையோ அவங்க வந்து இறைவனை வணங்கணுன்றதுக்காகவோ அவங்களே நானே கிரேட்ன்னு சொல்றவங்க இல்லையா? என்னை வணங்குன்னு சொல்லக்கூடியவங்க இல்லையா? இரண்ய கசிப்பு என்ன சொன்னார்? அதாவது ஹரிநாமத்தை சொல்லாத என் நாமத்தை சொல்லுன்னு தான் அவருடைய மகனுக்கு சொன்னார் இல்லையா? பிரகலாத் மகாராஜுக்கு. ஸோ அது மாதிரி அப்படிப்பட்ட ஒரு நிலை. ஆனால் அவருக்கு ஆனா அது வந்து ஒரு பேக்ரவுண்ட் ஸ்டோரி இருக்கிறது இல்லையா? இன்னொன்னு என்னன்னாக்கா பகவானால் வதைக்கப்பட்டவர்களுக்கு அட்லீஸ்ட் சாயுஜ முக்தி கிடைக்கும். ஏன்னா ஏன் அவருக்கு சாயுஜ முக்தி கிடைக்கும்? ஸோ இதுல பூத்தனாவுக்கு மட்டும்தான் வந்து மேல வந்து அவருக்கு வைகுண்டத்துல தன்னுடைய அன்னையோட கோலோகத்துல யசோதா மையாக்கு வந்து அவங்க உதவி புரியக்கூடிய தாயா இருக்காங்க. ஏன் அவருக்கு மட்டும் அந்த இது கொடுத்தாங்க? தாய் என்ற ஸ்தானத்தை, தாய் ரூபத்தை ஏற்று வந்து இல்லையா? அதாவது அவங்களுக்கு பகவானுக்கு பால் கொடுக்கணும்ன்ற அந்த ஒரு நோக்கத்துல வந்து அதுல போன ஜென்மத்துல பலி மகாராஜனுக்குடைய மகளா இருந்தப்ப இவனை வந்து ரொம்ப ஆசைப்படுவா. அது மாதிரி அதனால இந்த ஜென்மத்துல உனக்கு பூசணாவா வந்து அவளுக்கு பால் கொடுக்கறதுல உறிஞ்சி எடுத்துருவான். ஓகே, பேக்ரவுண்ட் ஸ்டோரி எனக்கு தெரியாது. ஃபைன், தேங்க்யூ மாதாஜி. போன ஜென்மத்துல இதுதான். ஆனா அந்த இவங்க எல்லாருமே வந்து கம்சனை எடுத்துக்கோங்க இல்லையா? எந்த ஒரு அசுரனையுமே வதைச்சவங்க எல்லாருமே பகவானை வந்து அதாவது பகவானை வந்து பகவானை வந்து எது சொல்லுவாங்க, திட்டினே இருப்பாங்க இல்லையா? சோ அதனால வந்து அவங்களுக்கு அந்த உடலை விட்ட பிறகு அந்த அட்லீஸ்ட் திட்டுறதுக்காவது பகவானை ஞாபகம் வச்சுட்டு இருந்தாங்க இல்லையா? பகவானை ஞாபகத்து இருந்தது. அந்த ஞாபகம் ஒரே ஒரு ஞாபகத்துக்காக அவங்களுக்கு வந்து சாயுஜ முக்தி. மற்றபடி அவங்களால எந்த பிரயோஜனமும் இருக்கல. ஆனா பூதனா வந்து அட்லீஸ்ட் பால் கொடுத்தா இல்லையா? சோ அதனால அவங்களுக்கு அந்த இடத்துக்கு வந்து பலி மகாராஜோட தங்க அவளுக்கு ஆசையா இருந்தது இந்த குழந்தைய பார்த்து நம்ம இந்த குழந்தைக்கு அம்மாவா ஆகணும் அப்படின்னு. அதனால வாமனரை பார்த்து அதனால அந்த அடுத்த பிறவி கிடைச்சது அவளுக்கு. மாதாஜி நீங்க தான் சொன்னீங்க மாதாஜி, இத வந்துட்டீங்க, நீங்க தான் இந்த ஸ்டோரியே சொன்னீங்க. அப்படியா? அதான் இந்த ஸ்டோரி வரும்போது சொன்னாங்க. எனக்கு இந்த கதை சொல்றதும் ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஞாபகம் வச்சுக்கிறதும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் பகவான்கிட்ட தான் ரொம்ப பிரார்த்திக்கணும் எனக்கு. ஏன்னா ஏதாவது பிலாசபி சொல்றது எனக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு. ஆனா கதைகள் சொல்றது ராதிகா மாதாஜி மாதிரி எனக்கு வரவே வராது. மறந்து போயிடும். ஆமா, மறந்து போயிட்டானா எனக்கு என் கதைகள் வந்து அவ்வளவு மனசுல நிக்காது. ஆனா யாராவது சொன்னா கேட்கணும்னு தோணும். அந்த விஷயம் உண்டு எனக்கு. ஹரே கிருஷ்ணா. அஸ்மின் தைவ ஆசுர ஏவ ச விஷ்ணு பக்தி பரோ தெய்வ ஆசுரஸ்தத் விபர்யயஹ. இவ்வுலகில் இரு வகையான படைக்கப்பட்ட ஜீவன்கள் உள்ளனர். ஒரு பிரிவினர் தெய்வீகமானவர்கள், மற்றவர்கள் அசுரர்கள். பகவான் விஷ்ணுவின் பக்தி தொண்டிற்கு தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் தெய்வீகமானவர்கள். இத்தகைய தொண்டிற்கு எதிராக இருப்பவர்கள் அசுரர்கள். அதுபோலவே பிருகத் ஆரண்யக உபனிஷதம் 4.4.15 பின்வருமாறு குறிப்பிடுகிறது. நச்சேத வேதின் மகதி வினஷ்டி ஏதத் வீதுர் அமிர்தாசே பவந்தி அதேதரே துக்கம் ஏவோபயந்தி. ஒருவன் பரமபுருஷரை அறியவில்லை என்றால் அவன் பூரண அழிவை எதிர்நோக்க வேண்டியிருக்கும். பரமனை அறிந்து உணர்பவர்கள் அழிவற்றவர்களாகின்றனர். மற்றவர்களோ துன்புறுவதை தவிர வேறு வழி இல்லை. அறியாமையால் உண்டான துன்பத்திலிருந்து விடுபட ஒருவன் தன் கிருஷ்ண உணர்வை விழுப்புறச் செய்து கொள்ள வேண்டும். ஆனால் இப்படி செய்யும் முறை கடினமானதல்ல. இதை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே நமக்கு பகவத்கீதையில் 9.34 பின்வருமாறு உறுதியளிக்கிறார். மன்மனா பவ பக்தா மன்மனா பவ மத் பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏ வைஷ்யசி யுக்தைவம் ஆத்மானம் மத்பராயணஹ. உன் மனதை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதிலேயே ஈடுபடுத்தி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. நீ முழுமையாக என்னில் ஆழ்ந்து நிச்சயமாக என்னிடமே வருவாய். தகுதியின்மைகளும் பலவீனங்களும் இருந்தாலும் ஒருவனுக்கு தேவையானதெல்லாம் தன்னிச்சையா பரமபுருஷரின் நம்பிக்கைக்குரிய தொண்டாகும். கத உபனிஷம்
2.2.23 பின்வருமாறு அறிவிக்கிறது. நித்யோ நித்யானாம் சேதன சேதனாதாம் ஏகோ பகுனாம் யோ வித்ததி காமானம் தம்பீடகம் ஏ அது பஸ்யந்தி தீராஸ் தேசாத் சாந்தி சாஸ்வதி தேதேரேஷாம். உணர்வுள்ள நித்திய ஜீவன்களுக்கிடையில் மற்ற அனைவரின் தேவைகளையும் பூர்த்தி செய்பவர் ஒருவர் உள்ளார். அவரது ஆலயத்தில் அவரை வழிபடும் நல்ல ஆத்மாக்கள் நிரந்தரமான அமைதியை அடைகின்றனர். மற்றவர்களால் அது முடியாது. உயிருள்ளது எது, உயிரற்றது எது? பக்தர் அல்லாதவர்களின் உடல்களும் மனங்களும் உயிரின் அறிகுறிகளை வெளிப்படுத்துவதாக காணப்பட்டாலும் இத்தோற்றம் போலியானதாகும். உண்மையில் பந்தப்பட்ட ஆத்மாவிற்கு தனது சொந்த தேகாந்திர வாழ்வின் மீது சிறிதளவு ஆதிக்கம்தான் உள்ளது. தன் விருப்பத்திற்கு எதிராக அவன் கழிவுப் பொருட்களை நீக்க வேண்டியுள்ளது. அவ்வப்பொழுது நோய்வாய்ப்பட வேண்டியுள்ளது. இறுதியில் முதுமையடைந்து மரணமடைய வேண்டியுள்ளது. மேலும் விருப்பமில்லாமலேயே மனதில் கோபம், ஆசை மற்றும் வருத்தம் ஆகிய துன்பங்களை அவன் அனுபவிக்கிறான். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் இதிலேயே பின்வருமாறு பகவத்கீதையில் 18.51 விவரிக்கிறார். யந்திராரூடானி மாயையா, ஓர் இயந்திர வாகனத்தில் திக்கற்ற ஒரு பயணியாக பிரயாணம் செய்பவன். ஆத்மா உயிருள்ளது என்பதில் ஐயமில்லை. அந்நிலையை மாற்றுவதும் சாத்தியமில்லை. ஆனால் அவனுடைய இடத்தில் இருந்து கொண்டு புறமனமும் உடலும் இயற்கை குணங்களின் உத்தரவுகளை ஓர் இயந்திரம் போல் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றன. இந்த இயற்கை குணங்கள் ஆத்மாவின் உள்ளார்ந்த தேவைகளுக்கு சிறிதும் பொருந்தாத முறையில் ஒருவனை செயல்பட தூண்டுகின்றன. அறியாமையின் கைதிகளாக உள்ள மறதியுள்ள ஆத்மாக்களை நோக்கி ஸ்வேதாஸ்வரத உபனிஷம் பின்வருமாறு தூண்டுகிறது. சுரன் வந்து விஸ்வே அமிர்தஸ்ய புத்தா ஆயே தாமானி திவ்யானி தஸ்து. தெய்வீகமான ராஜ்யத்தில் முன்பு வாழ்ந்த சாகாவரம் பெற்ற வேந்தர்களை கேளுங்கள். எனவே ஒருபுறம் எது உயிருள்ளதாக காணப்படுகிறதோ அந்த ஜட உடல் உண்மையில் உயிரற்ற ஓர் இயந்திரமாகும். இயற்கை குணங்களால் சட்டவிரோதமாக இயக்கப்படுகிறது. மற்றொரு புறம் எதை பௌதிகவாதி சுயநல உபயோகத்திற்காக ஜடப்பொருளாக கருதுகிறானோ அது அவனது சொந்த புத்தியை விட பன்மடங்கு கருதுகிறானோ அது அவனுக்கு திருப்பி போட்டிருக்கான் அதிக சக்தி வாய்ந்ததும் உயிருள்ளதுமான ஒன்றுடன் தொடர்புடையதாகும். இயற்கைக்கு பின்னால் உள்ள புத்தியானது பல்வேறு மூலப்பொருட்களுக்கு அதிபதியாக உள்ள தேவர்களுக்கு சொந்தமானது என்றும் முடிவாக பரமபுருஷனுக்கு சொந்தமானது என்றும் வேதம் கூறுகிறது. முடிவாக ஜடப்பொருள்களால் ஓர் உயிர் சக்தியின் தூண்டுதலும் வழிகாட்டுதலும் இல்லாமல் பொருத்தமாக செயல்பட முடியாது. ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையில் 9:10 கூறுவது போல் மாயாத் ஏஷேன பிரகிருதிஹி சூயதே சராச்சரம் ஹேதூனானேன கௌந்தேய ஜகத் விபரிவர்த்ததே. குந்தியின் மைந்தனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது ஆணைப்படி செயல்படுகிறது. அதுவே அசைகின்ற மற்றும் அசையாத ஜீவன்களை எல்லாம் உண்டாக்குகிறது. அதன் ஆணையால் இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகிறது. படைப்பின் துவக்கத்தில் பகவான் இன்னும் பெருசா இருக்கு மாதாஜி, படிக்கட்டுமா இல்ல இதோட நிறுத்துங்க. ஓகே மாதாஜி, இது வரைக்கும் நம்ம விளக்கம் பண்ணலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. அதாவது நம்ம ஆல்ரெடி படிச்சு தெரிஞ்ச ஒரு பகுதியா இருந்தாலும் நம்ம இத கண்டிப்பா நல்லா அலசி ஆராய்ஞ்சு படிக்கணும், மனசுல ஆழமா பதிக்க வைக்கணும் இல்லையா? நம்ம எவ்வளவு படிச்சாலுமே மீண்டும் ஒரு டவுட் அப்படிங்கிறது வந்துட்டே இருக்கு. இப்ப அக்னி புராணத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு? தௌ பூதா சர்கௌ லோகேஸ்மின் தெய்வ அசுர ஏவச விஷ்ணு பக்தி பரோ தெய்வா அசுரஸ்தத் விபர்யயா. அதாவது இருவிதமான இல்லையா? பூதா சர்கௌ அதாவது இந்த சர்க்கம் படைப்புல லோகோஸ்மின் தெய்வ அசுரம் ஏவச்ச 2, அதாவது ஒண்ணு தெய்வீகம், இன்னொன்னு அசுரம், ரெண்டுமே படைக்கப்பட்டிருக்கு. தோஸ் டெடிகேட்டட் டு த டிவோஷனல் சர்வீஸ் ஆஃப் லார்ட் ஆர் காட்லி. யாரெல்லாம் பகவானுக்கு பக்தி தொண்டு புரிகிறார்களோ அவர்கள் எல்லாமே தெய்வீகம், அதாவது டிவைன் தேவர்கள், தெய்வீகமானவர்கள் என்று சொல்லப்படுகிறார்கள். யார் அதை எதிர்க்கிறார்களோ அவர்கள் எல்லாமே அசுர உடலோ அசுர பாவமோ இருந்தாலும் அவர்கள் அசுரர்கள் தான். ஓகே, மேலும் பிரகத்தாரியன் உபனிஷத்துல நச்சேத் அவேதன் மகத் வினஷ்டித விதுர் அமிர்தாஸ்தே பவந்தி அதேதரே துக்கம் ஏவோ பயந்தி. அதாவது இஃப் ஒன் டஸ் நாட் கம் டு நோ சுப்ரீம், யார் ஒருத்தர் பகவானை பற்றி புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்களோ, தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்களோ, he must suffer utter destruction. இது வண்டர்ஃபுல், இது கண்டிப்பா இது உண்மையான ஒரு வாக்கியமே இது இல்லையா? இறைவனை பற்றி புரிந்து கொள்வதால் நமக்கு என்னெல்லாம் புரிஞ்சுக்கிறோம்? நம்ம
நாம யாருன்றது தெரிஞ்சுக்கிறோம், நாம என்ன செய்யணும்ன்றது தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? நமக்கும் இறைவனுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தம் என்ன இருக்கு, நம்ம வாழ்க்கையை எப்படி பக்குவமா எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறோம். அப்ப நமக்கு வரக்கூடிய துன்பங்கள் எதனால வருதுன்றத அனலைஸ் பண்றோம். நாம எந்த மாதிரி செயல் செய்யக்கூடாதுன்றதும் நமக்கு தெரிய வருது. எந்த செயல் செய்ததால் இப்போ இந்த இந்த கஷ்டத்தை நம்ம வந்து அதாவது துன்பப்பட்டு இருக்கோம். இதெல்லாமே நம்மளால அரசி ஆராய முடியும். ஆனால் யார் ஒருத்தர் இறைவனை வந்து வேண்டவில்லையோ இல்லையா, அவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க கர்மத்தாலதான் அனுபவிக்கிறாங்கன்ற ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அவங்களுக்கு தெரியாது. ரெண்டாவது, அவங்க மரணித்த பிறகு மீண்டும் இந்த உலகத்துல வந்து கர்ம பலனுக்கேற்றவாறு அவர்கள் வந்து பிறப்பார்கள் என்பதும் அவங்களுக்கு தெரியாது. நிந்தனைகள் எல்லாம் அடுத்தவர்கள் மீதுதான் அவர்கள் வந்து போடுவார்கள். தன்னுடைய தவறை பற்றி அவர்கள் எப்பொழுதுமே அரசி ஆராய மாட்டார்கள். குற்றத்தை அடுத்தவங்க மேல வந்து சுமக்கிறது மட்டும்தான் அவங்களுடைய தலையாய கடமையா வச்சிருப்பாங்க. அப்படி ஒரு அடர்ந்த அஜ்ஞானத்தை கொண்டு அவர்கள் வந்து வாழ்வார்கள் இல்லையா? அவங்க வந்து கண்டிப்பா இந்த வாழ்க்கையில அவங்கள வந்து திருப்திப்படுத்தவும் முடியாது. அவங்கள வந்து திருப்திப்படுத்த முடியாத ஒரு காரணம். ரெண்டாவது வந்து அவங்க சிறிய கஷ்டமா இருந்தாலும் அது பெரிய உலகத்திலேயே தான் ஒருத்தர் தான் இவ்வளவு கஷ்டப்படுற மாதிரி ஒரு ஃபீலிங்கை வந்து அடுத்தவங்க முன்னாடி ஏற்படுத்திடுவாங்க இல்லையா? சோ இதெல்லாம் நம்ம சுத்தி நடக்கிறத இப்ப பார்க்கலாம். நாமளே ஒரு காலத்துல அப்படி இருந்திருக்கலாம் இல்லையா? அதை நம்ம ஒரு ஒரு க்ஷணமுமே நம்ம செய்ததெல்லாம் இப்ப ஞாபகப்படுத்திக்க முடியாது. ஏன்னா மறதி என்பது நமக்கு உண்டு. ஆனா இப்ப ரீசெண்டா செய்யும் போது நம்ம வந்து இது மாதிரி இருந்திருக்கோமே என்ற ஒரு ஃபீலிங் நமக்கு கண்டிப்பா வரும் இல்லையா? இது ரொம்ப இந்த பிரஹத் ஆரண்ய உபநிஷத்துல சொன்ன இந்த வார்த்தை ரொம்ப கரெக்டான வார்த்தை. இது யார் ஒருத்தர் வந்து இறை உணர்வை பற்றியும் இல்லையா, பக்தியை பற்றியோ, இறைவனுக்கும் தனக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றியோ தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்களோ, அதாவது பெயரளவுக்கு கூட அந்த பக்கம் திரும்பி பார்க்காம இருக்காங்களோ, அவங்க எப்பொழுதுமே வந்து கஷ்டப்பட்டுட்டே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வாழ்க்கையில கஷ்டம் என்பதை கஷ்டமாகவே தெரிஞ்சுட்டு இருக்கும். பக்தர்களுக்கு அப்ப கஷ்டப்பட மாட்டாங்களா? கண்டிப்பா கஷ்டப்படுவாங்க, அவங்க கர்ம பலனுக்கு ஏற்றவாறு. ஆனா இறைவனுடைய கிருபையால் அதை வந்து மேனேஜ் பண்ணிட்டு போகக்கூடிய அந்த கெப்பாசிட்டி வந்து அவங்களால கண்டிப்பா கிடைக்கும் அவங்களுக்கு. ஏன்னா பக்குவத்தை அடைவார்கள். அதனால அது எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ணி போயிடுவாங்க. இவங்களால அந்த மேனேஜ்மெண்ட் பண்ண முடியாது. அதனாலதான் குழப்பம், கலக்கம் இல்லையா? ஸோ ஆங்ஸைட்டி வரும், அப்புறம் ஸ்ட்ரெஸ் வரும், இதெல்லாமே தானா வர ஆரம்பிக்கும். ஓகே, நமக்கெல்லாம் கூட இருக்கு, நமக்கெல்லாம் கூட கஷ்டம் இருக்கு இல்லையா? எல்லாருக்குமே உண்டு. ஒவ்வொருத்தருக்குமே இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து டெய்லி ஒரு விதமான கஷ்டத்தை நாம எப்படிலாம் ஹேண்டில் பண்ணணும்ன்றத வந்து அதை வந்து ஒரு சமயோஜித புத்தின்றாங்க இல்லையா? சமயோஜித புத்தி உடைய பகவானை நாம சேவிக்கிறதுனால அந்த சமயோஜித புத்தியை வந்து பகவான் நமக்கு கொடுக்கிறார். இதுதான் உண்மை. நம்முடைய சமயோஜித புத்தி கிடையாது, அது இறைவனிடத்துல இருந்து கிடைத்த வரப்பிரசாதம். இன்னைக்கு ஒண்ணு அப்படிதான் நடந்தது. ஆக்சுவலி ஒரு பர்டிகுலர் கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 1.5 வருஷமா காசே கொடுக்கவே இல்லை. ஸோ அவங்களுக்கு ஒரு வாரண்டி கொடுக்க முடியாதுன்னதுக்கு நான் மெயில் எழுதுனா அவங்க வந்து அஃபெண்டிங்கா எழுதுறாங்க. அதனால எங்க எம்ப்ளாயியோடைய மெயில் மூலியமா வேறு விதமா அதாவது அவங்களும் அஃபெண்டிங் ஆகக்கூடாது, அவங்களுக்கு புரியணும், நீ வந்து காசை வந்து கொடுக்கல அப்படிங்கிறது வந்து 1 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு நீ காசை கொடுக்கலன்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து எப்படி அவங்களுக்கு வந்து தெரியப்படுத்துறது, இதை செய்யாதனால அதை எங்களுக்கு வந்து செய்ய முடியாத நிலையில இருப்போம் அப்படிங்கிறது வந்து ஒரு இயலாமையில இருப்போன்ற மாதிரி ஒரு மெயில் எழுத வச்சோம்னாக்கா அது ரியலி அந்த இன்டெலிஜென்ஸ் என்னுடையதே கிடையாது. அந்த இன்டெலிஜென்ஸ் எல்லாமே பகவானுடையது. அப்பதான் அது எப்படி ஒரு பெரிய வைரல் மாதிரி போயிட்டு இருக்கு அந்த மெயில். இப்போ அந்த ஆர்கனைசேஷன் பெரிய ஆர்கனைசேஷன், பெரிய ஹாஸ்பிட்டல் அது. ஸோ அப்பதான் நினைச்சேன், பகவானுடைய அவரை சேவிக்கிறதுனால இந்த சமயோஜித புத்தி அவர்கிட்ட இருந்து தான் செயல்படுத்த வைக்கிறாரு இல்லையா? ஸோ உண்மையிலே நமக்கு இது கிரெடிட் கிடையாது, ஆனா எல்லா கிரெடிட்டும் அவருக்கு தான் சேர்ந்ததுன்றத வந்து ஒரு க்ஷணம் நினைக்க முடிஞ்சது. கண்டிப்பா அதை பேலன்ஸ் பண்ணக்கூடிய அந்த சக்தி நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும். நீங்க எல்லாம் கூட அது மாதிரி கையாண்டு கொண்டுதான் இருப்பீர்கள். இப்ப வீட்டுல என்ன நிலைமை இருந்தாலும் முன்ன மாதிரி தெரியாத பேச மாட்டீங்க, கோவப்பட மாட்டீங்க, இதெல்லாம் விட்டுருப்பீங்க இல்லையா? கண்டிப்பா விட்டுருப்பீங்க. ஸோ அதெல்லாமே வந்து எங்கிருந்து வருது? திஸ் அண்ட் ஆல் இல்லைன்னா நம்ம என்ன இருப்போம், இந்த மாதிரி பகவானுடைய பக்தியில வரலன்னா இந்த சஃபரிங் எல்லாமே நம்ம பிரபஞ்சத்துல நான் ஒருத்தர் தான் சஃபரிங்கே இருக்கேன் இல்லையா அப்படின்னு ஒரு ப்ரொஜெக்ஷன் காட்டி அப்படிதான் நம்ம வாழ்க்கையில நாமளும் அழுது அடுத்தவங்களையும் அழுத வச்சு இல்லையா அப்படிதான் நடந்திருக்கும். அதனால a person must revive his கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இல்லையா? இறை உணர்வு, கிருஷ்ண உணர்வை வந்து அவங்க புதுப்பிச்சுக்கணும்.
டு பி ரிலீவ்ட் ஆஃப் த சஃபரிங் காஸ்ட் பை, அது எதனால வருது? அறியாமையால வருது. அப்ப இன்டெலிஜென்ஸ் யார்கிட்ட வந்திருக்கு? எதனால வருது? இறைவனை பக்தி பண்றதுனால. ஸோ ஞானமும் நான் தான்றார் பகவான் இல்லையா? நாம எதுவுமே கிடையாது, ஞானமும் நான் அல்ல. ஓகே, ஆனா பகவான் தான் ஞானம் அப்படிங்கிறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். பட் த ப்ராசஸ் பை விச் திஸ் இஸ் டன் நீட் நாட் டு பி டிஃபிகல்ட் இல்லையா? மன்மனா பவமத் பக்தோ மத்யாதி மாம் நமஸ்குரு மாம் ஏவைஷ்யத்வைத்வம் ஆத்மானம் மத்பராயணஹ. ஸோ அதனால மனதை வந்து இறைவனை எண்ணுவதற்கு நம்ம அதை வந்து என்கேஜ் பண்ணணும் இல்லையா? அந்த செயல்ல வந்து ஈடுபடுத்தணும். மேலும் பகவானுக்கு பக்தனாகணும். மேலும் வந்து அவருக்கு வந்தனங்கள் செய்து அவரை வழிபடணும். இவ்வாறு அவருடைய வியாபகங்கள் நாம் வந்து லயித்திருக்கும் பொழுது அவரிடத்தில் நாம் செல்வோம் என்பது உறுதி என்பது பகவான் அந்த இதுல வந்து நமக்கு அஷூரன்ஸ் கொடுக்குறார் இல்லையா? ஸோ நமக்கு எவ்வளவோ, நமக்கு நிறைய தகுதிகளே கிடையாது. நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பேசும்பொழுது எல்லாமே நான் நிறைய யோசிக்கிறது வந்து இங்க எழுதக்கூடிய எழுத்துக்கள்லாம் படிக்கும்பொழுது அப்ப நம்ம எவ்வளோ குவாலிஃபிகேஷன் கிடையாது இதுல இல்லையா? எந்த மட்டுக்கு தான் நம்ம குவாலிஃபிகேஷன் இருக்கு, எந்த மட்டுக்கு நம்ம குவாலிஃபிகேஷன் இல்லை அப்படிங்கிறத வந்து அலசி ஆராயணும். நம்முடைய பெட்டி வீக்னஸ் என்ன இல்லையா? சம்டைம்ஸ் வந்து பௌதீகவாதிகள் நம்மளை சுத்தி இருக்கும்போது ஏதோ ஒரு வார்த்தையில வந்து நாமளும் பௌதீகத்துல போயிடும் இல்லையா? எஸ்பெஷலி அப்ப அது எவ்வளவு பெரிய வீக்னஸ். நாம இவ்வளோ படிச்சியும் கூட இங்கெல்லாம் சொல்லி கொடுக்குறோம், கேட்கறோம், ரெண்டுமே பண்றோம், சிரவணமும் பண்றோம், கீர்த்தனமும் பண்றோம். அப்படி பண்ணி கூட இது எப்படி இந்த சின்ன பெட்டி வீக்னஸ்க்கெல்லாம் நம்ம வந்து இதாயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க தோணும். ஸோ அது எல்லாமே எங்க, சிறு அஜ்ஞானம் கூட நமக்கு எங்க இருந்து வருது? நம்முடைய செயல்பாடுல இருந்து தான் வருது இல்லையா? ஆனா பகவான் இடத்துல இருந்து பக்தி கொள்ளும் பொழுது நாம அதுல டீவியேஷன் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்லி அதையுமே வந்து எதிர்கொள்ளக்கூடிய திறன் நமக்கு வந்துடும் இல்லையா? ஸோ அதனால சுப்ரீம் லார்ட் இஸ் ட்ரஸ்டிங் அண்ட் ட்ரஸ்ட்வர்த்தி சர்வெண்ட் இல்லையா? கதா உபனிஷத்து நித்யோ, அவர் நித்தியமானவர், நாம் நித்தியமானவர்கள். அவர் உணர்வு கொண்டிருப்பவர், இஸ் ஆல்சோ ஃபுல்லி கான்சியஸ்னஸ். நமக்கும் வந்து உணர்வு உண்டு. ஏகோ பகுனாம் யோ விதத்தி காமான் தத் பிதா கம்ஹே அனுபஷ்யந்தி தீரஸ் இல்லையா? தேஷாம் சாந்தி சாஸ்வதி நேத்ரேஷாம். அதாவது அமங் ஆல் த எட்டர்னல், எல்லா நித்தியமானவற்றிலும் உணர்வு கொண்டிருக்கவற்றிலும் there is no one who supplies the needs to everyone else. ஏகோ பகுனாம் யோ விதத்தி காமான். அதாவது யார் ஒருத்தர் வந்து எல்லாருடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு யாரால முடியும்? யாராலுமே முடியாது இல்லையா? The wisely souls who worship him in his abode attain everlasting peace. Others cannot. இல்லையா? There is one who supplies the needs of everyone. இல்லையா? பகவான் ஒருத்தர் தான் நம்ம எல்லாருடைய தேவைகளையுமே கொடுப்பார். நாம யாருமே எல்லாருடைய தேவைகளை வந்து பூர்த்தி செய்ய முடியாது. நம்ம ஒருத்தரால எல்லாருடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியுமா? நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுடைய ஒரு கணவனிடத்துல மனைவி எதிர்பார்க்கக்கூடியதே கணவனால இன்னைக்கு அவரால் செய்ய முடிஞ்சா நாளைக்கு செய்ய முடியுமான்றது மிகப்பெரிய கேள்விக்குறி இல்லையா? ஆனா அனைத்து ஜீவன்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர் யாரு? அந்த பரம்பொருள். ஸோ இது தீரா இல்லையா? அதாவது இதை யார் வந்து பின்பற்றுகிறார்? அனுபஷ்யந்தி. யார் இதை பின்பற்றுகிறார்கள்? ஆக்சுவலி பகவானை வந்து பக்தி கொள்ளக்கூடிய அந்த சிதாதிர் முனி போன்றிருக்கக்கூடிய அந்த ரிஷி முனிகள் இல்லையா? வர்ஷிப்பிங் இன் இஸ் அபோர்டு. ஸோ அதாவது அவருடைய திரு உலகத்துல வந்து எப்பொழுதுமே நித்தியமான ஒரு நிம்மதியை வந்து அடைய முடியும். ஸோ இதையெல்லாம் உணர்ந்த பகவான் நித்தியமானவர், நாம் நித்தியமானவர்கள். மேலும் அவர் உணர்வு கொண்டவர், நாமும் உணர்வு கொண்டவர்கள். நம்முடைய தேவைகள் அனைத்தையுமே பூர்த்தி செய்பவர் அவர் ஒருத்தர் தான் இல்லையா? ஏகோ பகுனாம், ஏகோ அவர் ஒருத்தர் தான். பகுனாம் யோ விதந்தி காமம் காமான். அடுத்து தம் பிதாகம் ஏ அனுபஷ்யந்தி தீரஸ் தேசம் சாந்தி சாஸ்வதி. சாஸ்வதமா நித்தியமா இல்லையா? அமைதி அடையிறது இல்லையா? எங்கன்னாக்கா அந்த இடத்துல மட்டும்தான், வேற எந்த இடத்துலயுமே நமக்கு அது கிடைக்காது. ஸோ வாழ்வு என்றால் என்ன, மரணம் என்றால் என்ன இல்லையா? அது இந்த உடல் மனம் எல்லாமே வந்து ஒரு பௌதிகவாதிகள் இல்லையா? பௌதிகம் அவங்க எப்பவுமே வந்து seem to display the symptoms of life, non-devotees. But this appearance is deceptive. ஆக்சுவலி அந்த கட்டுண்ட நிலையில இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த உடல் மீது இருக்கக்கூடிய கட்டுப்பாடு இருக்கவே இருக்காது இல்லையா? ஏன்னா அந்த கட்டுப்பாடு யார்கிட்ட இருக்கு? 3 குணங்கள் கிட்ட இருக்கு இல்லையா?
இப்போ நமக்கு இயற்கையினுடைய உந்துதல், காலையில எழுறோம் இல்லையா, எழுந்த உடனே நம்ம என்ன பண்றோம், பாத்ரூம் போறோம் இல்லையா. ஸோ வி ஹாவ் டு பாஸ் த யூரின். அது நம்ம அது நிறுத்த முடியுமா நம்மளால? ஒரு ஒரு 5 நிமிஷம் தான் மேக்சிமம், அதுக்கு மேல நம்மளால நிறுத்த முடியாது, போய் தான் ஆகணும். வெதர் இட் இஸ் இன் கண்ட்ரோல் பாடி ஆக்டிவிட்டி, கண்டிப்பா கிடையாது இல்லையா. அடுத்து வந்து உடல்நிலை சரியில்லாம போறது இல்லையா, அது நம்ம கையில இருக்கா? கண்டிப்பா கிடையாது. ஸோ அது மாதிரி வந்து வயோதிகம் நிறுத்தி வைக்க முடியுமா? நிறுத்தி வைக்க முடியாது. மரணத்தை நிறுத்த முடியுமா? நிறுத்த முடியாது இல்லையா. ஸோ மேலும் இது வந்து உடல் தளத்தில் ஏற்படக்கூடிய அசௌகரியங்கள் சிலது. அதே மாதிரி மனதினால் ஏற்படக்கூடியது இல்லையா, பிடிக்காத விஷயம், அதை நம்மளை திணிச்சா நமக்கு கோபம், அதுக்கப்புறம் நமக்கு கிடைக்காத ஒன்றின் மீது அதிகமான ஏக்கம், அது நமக்கு கிடைக்காம வேற யாருக்காவது கிடைச்சிட்டா அதனால பொறாமை. அதே போ நாம என்ன பண்ணணும், அது வந்து அவங்களும் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய செயல்கள்ல ஈடுபடுறது இல்லையா. அடுத்து வந்து நமக்கு இல்லையேன்னு ஆதங்கம் பண்றது இல்லையா, நாம மட்டும் தான் துக்கத்துல இருக்கிறோன்ற ஒரு ஒரு பாவனை. இத்தனையுமே வந்து இது மனதினுடைய குவாலிட்டிஸ் இல்லையா. ஸோ இதெல்லாமே கிருஷ்ணா டிஸ்கிரைப் தி சுச்சுவேஷன் ஆஸ் யாது எந்திராரூடானி மாயையா இல்லையா, இந்த ஸ்லோகத்துல வரும். ரொம்ப அழகான ஸ்லோகம் தான் அது. ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருதேஷ அர்ஜுன திஷ்டதி பிராமயன் சர்வபூதானி யந்திராரூடானி மாயையா இல்லையா. லார்ட் இஸ் சிச்சுவேட்டட் இன் எவ்ரி ஒன். ஈஸ்வர சர்வபூதானாம் இல்லையா, கட்டுப்படுத்தக்கூடிய பகவான் அனைத்து உயிர்வாழிகளின் ஹிருதயேஷி அர்ஜுனா திஷ்டதி, எல்லாருடைய ஹிருதயங்களிலுமே அமர்ந்திருக்கிறார் ஆக்சுவலி. மேலும் பிராமணன் சர்வபூதானி இல்லையா, அவரே வந்து இஸ் டைரக்டிங் த வாண்டரிங்ஸ் ஆஃப் ஆல் லிவிங் என்டிட்டிஸ் இல்லையா. நம்ம மனசு எங்கெல்லாமோ அலைப்பாயுது இல்லையா, ஓகே நீ அலைப்பாயணும்னு நினைக்கிறியா, ஓகே அப்படின்னு நமக்கு அப்ரூவ் கொடுக்குறாரு. அதாவது நீ இந்த குணாதிசயத்தோட தான் நீ செயல்படணும்னு நினைச்சுட்டு இருக்கும்பொழுது நான் ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா. ஓகே உனக்கு ஓரளவுக்கு தான் என்ன இன்ட்யூஷன்ல உனக்கு சொல்ல முடியுது, பண்ணா ப்ராப்ளம் வரும்ன்றத வந்து அட்லீஸ்ட் ரஜோ குணத்துல இருக்கிறவங்களுக்கும் சத்துவ குணத்துல இருக்கிறவங்களுக்குமே நல்லாவே தெரிய வரும். ஓகே, ஏன்னா தாமசிக் இயல்புல இருக்கிறவங்களுக்கு நம்ம சொல்ல முடியாது, ஆனா ரஜோகுணத்துல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா தெரிய வரும். அவங்கதான் இப்படியா அப்படியா மதில் மேல் புனை மாதிரி இருக்கிறது இல்லையா, ஆசையை வந்து கட்டுப்படுத்த முடியாம. ஸோ யூ ஆர் சீட்டட் ஆஸ் அ மிஷின் மேட் ஆஃப் தி மெட்டீரியல் எனர்ஜி இல்லையா. இந்த உடல் பௌதிக உடல்ல இந்த ஜீவன் வந்து ஆத்மா வந்து குடிக்கொண்டிருக்கிறது இல்லையா. ஆனாலும் இந்த ஸ்தூல சூக்ஷ்மத்தினுடைய செயல்களால வந்து சங்கடப்படுகிறது. ஓகே, ஹெல்ப்லெஸ். தி சோல் அன்டவுட்லி இஸ் அலைவ் இல்லையா. அதாவது உண்மையிலே ஆத்மா வந்து உணர்வு இருக்கு, ஆனா அந்த உணர்வை வந்து நாம வந்து எப்படி எடுத்துட்டு போகணும், அதாவது மேன்மையான ஒரு நிலைக்கு அந்த ஆத்மாவை கொண்டு போறதுக்கான செயல்கள்ல நாம் ஈடுபடணும் இல்லையா. அதை செய்யறது. அண்ட் irrevocably so, but in his ignorance the inner life is covered and forgotten இல்லையா. உண்மையிலே அது உண்டு, ஆனா நம்ம இந்த மகாமாயையால வந்து கவரப்பட்டிருக்கிறதுனால நம்ம வந்து நம்முடைய ஆன்மாவுடைய செயல்படும் தன்மை உண்மையிலே எவ்வாறு செயல்படணுமோ அதை வந்து புதுப்பிக்க முடியாத ஒரு நிலை. ரிவோக் மீன்ஸ் திரும்பி பெறது, irrevoke மீன்ஸ் பெறவே முடியாது. ஓகே, அந்த நிலைக்கு வந்து போயிடுறது ஆக்சுவலி. ஸோ நம்ம எப்பவுமே இந்த அஜ்ஞானத்திலே உழலக்கூடிய அத்தகைய செயல்கள்ல நாம ஈடுபட்டுட்டே இருக்கிறது ஆக்சுவலி. சுண்வத்து விஸ்வேஷ அமரதஷ்ய புத்திர ஆயே தாமானி திவ்யானி தஷ்டுதி. All you sons of immorality, here, you who once resided in the divine kingdom. So on the other hand, what is normally viewed as living in the material body is actually dead mission, being. Correct? இது டெட் மிஷன் தான். இது இந்த ஜீவன் இந்த உடலை விட்டு போனாலே இது வித்தின் ஒரே ஒரு நிமிஷத்துக்கு பிறகு கட்டை தான் இல்லையா. அது வரைக்கும் இந்த ஜீவனுடைய சுவாசம் தான் இதை வந்து வாழ்ந்துட்டு இருக்குன்ற ஒரு உணர்வு வந்து எடுத்து காட்டின்னு இருக்கு. அது தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. இதெல்லாம் பௌதிக பொருட்களால் ஆனதுதான். இந்த ஜீவன் ஒன்று மட்டும்தான் வந்து அதாவது ஆன்மீக ஆற்றலை பெற்றது. இது மிச்சம் எல்லாமே வந்து பௌதிகம்தான். ஆனா இந்த சுவாசம் எனக்கூடிய நிலையில நம்ம உணர்ந்து கொண்டிருக்கிற இந்த ஜீவன் இந்த உடலை விட்டு ஒரு க்ஷணம் நீங்கினாலும் இது பிரயோஜனமற்ற ஒரு ஜட பொருளாகி விடுகிறது இல்லையா. So, and on the other hand, what the materialist constantly views as inert matter meant for exploitation is unknown essence connected with the living intelligence vastly more potent than his own. மத்தாஜி இது ஒரு படிங்க, இது என்ன கான்டெக்ட்ல சொல்லியிருக்காங்கன்னு. சித்திரலேಖ மத்தாஜி 2 வரி படி.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. ம் குந்தியின் மைந்தனே, எனது சக்திகளுள் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது ஆணைப்படி செயல்படுகிறது. அதுவே அசைகின்ற மற்றும் அசையாத ஜீவன்களை எல்லாம் உண்டாக்குகிறது. அதன் ஆணையால் இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகிறது. படைப்பின் துவக்கத்தில் பகவான் மகாவிஷ்ணு செயலற்ற இருங்க நிலையில் இருங்க இருந்த இருங்க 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 அங்க படிக்க சொல்லல நான். இது இந்த அதுக்கு முன்னாடி மையா திக்ஷேனாக்கு முன்னாடி ஒரு பேராகிராஃப் இருக்கு இல்லைங்களா, அந்த பேராகிராஃப் படி. அது படிச்சிட்டோமே. நீங்க சரி படிச்சிட்டீங்க, எனக்கு அதுல என்ன கான்டெக்ட்ல சரி சொல்லியிருக்காங்க. மாதாஜி. அந்த ஸ்ருணுவந்து விஸ்வவே அமிர்தஸ்யா புத்ரா ஆயே தாமானி திவ்யானி நஸ்து, அதுல இருந்து படிக்கவா? இல்ல இல்ல அந்த கீழே, அதுக்கு கீழே வர்றது படிங்க. ஆன் த அதர் ஹேண்ட், ஒன் ஹேண்ட், ஒரு புறம், ஒரு முறம். எனவே ஒருபுறம் எது உயிருள்ளதாக காணப்படுகிறதோ அந்த ஜட உடல் உண்மையில் உயிரற்ற ஓர் இயந்திரமாகும். இது கரெக்ட். இயற்கை குணங்களால் சட்டவிரோதமாக இயக்கப்படுகிறது. மற்றொரு புறம் எதை பௌதிகவாதி சுயநல உபயோகத்திற்காக ஜடப்பொருளாக கருதுகிறானோ அது அவனது சொந்த புத்தியை விட பன்மடங்கு திருப்பி திருப்பி வருது அதே லைன், பன்மடங்கு சக்தி வாய்ந்ததும் உயிருள்ளதுமான ஒன்றுடன் தொடர்புடையதாகும். இயற்கைக்கு பின்னால் உள்ள அதே போல. So, இப்போ புரிஞ்சது மாதாஜி அது என்னன்ட்டு. இப்ப அங்க 2 லைன் திருப்பி போட்டிருக்காங்க அதனால. இல்ல இல்ல அது என்னன்னா, அதாவது ஒரு புறம் வந்து நம்ம ஆன்மீகவாதி, பௌதிகவாதி இல்லையா, இந்த இந்த விஷன், நம்ம இந்த பார்வையை எடுத்துக்கணும். நம்ம பௌதிகவாதி கண்களுக்கு அனைத்துமே எதெல்லாம் அவன் பார்க்கறானோ அதெல்லாமே அவனுக்கு உண்மை, அதெல்லாம் வந்து நித்தியம், அப்படிப்பட்ட ஒரு இதுதான். இது என்னுடையது, பொசசிவ்னஸ் இல்லையா. ஆனா உண்மையிலே இந்த உடல் என்னக்கூடிய இந்த எந்திரம் வந்து ஜடம்தான் இல்லையா. இந்த சுவாசத்தினால் இது இந்த ஜடம் வந்து இயங்கின்னு இருக்கு, அவ்வளவுதான். ஆனா இந்த சுவாசம் வந்து விட்டு போயிட்டா, அதாவது இந்த ஜீவன் இந்த உடலை விட்டு சென்றா இது ஒண்ணுமே கிடையாது. இன்னொரு புறம் என்ன நினைக்கிறானாக்கா, இந்த அடர்ந்த இந்த மேட்டர் இருக்குது இல்லையா, அதாவது எக்ஸ்ப்ளாய்ட்ஸ் ஆக்சுவலி இல்லையா, அதுல இருந்து அவன் எல்லாத்தையுமே எடுக்கணும்னு நினைக்கிறான். அண்ட் ஃபீல்ஸ் அதுதான் அனைத்துமே என்று எண்ணக்கூடிய அந்த ஒரு மமதையும் அவன்கிட்ட உண்டு. ஓகே, வேத சாஸ்திரங்கள், அதாவது வேதிக் சிவிலைசேஷன்ல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இது மேல இருக்கக்கூடிய இந்த இந்த இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அஜ்ஞானத்தினுடைய வெளிப்பாடு. ஒரு மனிதன் அஜ்ஞான தன்மை கொண்டு அவன் செயல்படக்கூடிய விதத்தை தான் அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அவன் உண்மையிலேயே ஆத்ம ஞானத்தை பற்றியோ தன்னுடைய உண்மையான நிலையை பற்றியோ அவனுக்கு எதுவுமே தெரியறது கிடையாது. ஓகே, ஆனா வேத சாஸ்திரங்கள் என்ன சொல்றதுனாக்கா, இந்த அதாவது ரெகக்னைசஸ், அது என்ன அடையாளத்தை காண்கின்றது என்றால், இந்த intelligence behind the nature as belonging to demigods who preside over the various elements ultimately to the. ஸோ இங்க வந்து உரிமை வந்து ஓனர்ஷிப் என்னுடையதுன்னு நினைக்கும். எது? இந்த பௌதிகவாதி எல்லாம் என்னுடையது, இது என்னுடைய ஆஸ்திகள், நான் 100 கோடிக்கு அதிபதி இல்லையா, எல்லாமே என்னுடையது எல்லாமே. ஸோ அந்த ஃபால்ஸ் ஐடென்டிஃபிகேஷன் வந்து பண்ணும். ஆனா வேதங்கள், வேத நாகரிகத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த இயற்கையுமே பகவானுடையது. இந்த பகவானால் படைக்கப்பட்ட இந்த இயற்கையை வந்து வழிநடத்துவதற்காக அவரால் படைக்கப்பட்ட தேவர்கள் வந்து இதை வந்து கட்டுப்படுத்துகிறார்கள் இல்லையா. ஸோ அதாவது அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதைகள், இதெல்லாம் நாம வந்து இந்த ரிலேஷன்ஷிப் பிட்வீன் த ஹியூமன் அண்ட் த தேவதாஸ் வந்து கண்டிப்பா இருக்கணும். அதையுமே நம்ம பகவத்கீதையில படிக்கிறோம் இல்லையா. ஸோ இந்த அந்த ஒரு இது வந்து யாருக்கு கிடைக்கும்னா, வேத நாகரத்துல வந்து தெரிஞ்சவங்களுக்கு வந்து சுலபமா புரிஞ்சுப்பாங்க. அண்ட் மிச்சம் இருக்கிறது எல்லாமே இங்க எல்லாமே ஜடம்தான் அப்படின்னா, சில காலம் இது வந்து இறைவனுடைய ஆற்றலினால் இதெல்லாம் இயங்கின்னு இருக்கு. அந்த ஆற்றலே இல்லைன்னா இது அனைத்துமே ஜடம்தான். இந்த பௌதிக உலகமே ஜடம்தான். இறைவனுடைய கடைக்கண் பார்வையால அது கருவுற செய்யப்பட்டு அனைத்துமே அசைகின்ற அசையாது, அதுதான் நெக்ஸ்ட் சராச்சரம். அந்த ஸ்லோகமே அதுதான் வர்றது. ஓகே, எல்லாமே செயல்படக்கூடிய நிலைக்கு எடுத்துட்டு வந்திருக்கு. ஆனா அதே வந்து பகவானுடைய அவருடைய கடைக்கண் பார்வை இல்லைன்னா மொத்தமே இந்த இடத்துல ஜடம்தான், அசையவே அசையாது. ஓகே, அண்ட் தென் வித்தவுட் த இம்பல்ஸ் அண்ட் கைடிங் ஃபோர்ஸ். ஆனா இதெல்லாமே எதனால இயங்கின்னு இருக்குனாக்கா, அதாவது கைடன்ஸ் ஆஃப் த லிவிங் ஃபோர்ஸ், சுவாசம், இந்த ஜீவனால இயங்கின்னு இருக்கு. அது இல்லைன்னாக்கா இது வந்து இயங்கவே இயங்காது. அதுதான் மையா திக்ஷேன பிரகிருதி சூயத்தே சா சராச்சரம் ஹேத்துனானேன கௌத்தேய ஜகத் விபரி வர்த்ததே இல்லையா. அதாவது இந்த பௌதீக இயற்கை என்னுடைய ஒரு ஆற்றல். ஸோ அது என்னுடைய அதாவது டைரக்ஷன் அப்படின்னா ஆஸ்பர் பகவானுடைய அவருடைய விருப்பப்படிதான் அது இயங்கின்னு இருக்கு. மேலும் அதனால் என்ன ஆகுதுனாக்கா,
அசைகின்ற மற்றும் அசையாத அனைத்துமே இந்த இடத்துல வந்து படைக்கப்படுகிறது. மேலும் அவருடைய கட்டளையின் கீழ் இந்த பௌதிக இயற்கை படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது மீண்டும் மீண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, நான் இதை இங்கே நிறுத்துறேன். நம்ம அடுத்த வாரம் கண்டினியூ பண்ணலாம். ஓகே, ஸோ அர்ஜென்ட்டா நம்ம ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. ஒவ்வொரு பக்கமும் முக்கியமா இருக்கு மாதாஜி. ஹரே ஆமா. கிருஷ்ணா. paragraphமே ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. ஸோ நாம பேஜ் நம்பர் 594 இருந்து அடுத்த வாரம் படிக்கணும் ஆமா மாதாஜி. 9.10 ஸ்லோகம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ஹரே எஸ் மாதாஜி. வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम